culminates in Krishna consciousness, but Gyan Yoga is mostly, or Gyan, only Gyan is referring to speculative knowledge. Other paths, such as the path of Gyan and the path of Karma, are not very profitable. Path of Karma leads us to pious activities, right? Pious activities can elevate one to higher planetary systems. And path of Gyan leads us to speculative knowledge. So by speculative knowledge, one can merge to Brahman existence. But that is not real profit, for one has to come again down with some the liberate condition of being one. Hare Krishna. இன்னும் போயிட்டு இருக்கு கிளாஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा शिवपदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा டு ஆல் ஆஃப் யூ. ஸோ இன்னைக்கு நாம பாகவதத்துல 4வது காண்டத்துல 2வது பாகம் இல்லையா? மொத்தம் 33 சாப்டர்ஸ் இந்த காண்டம். இதுல 19 சாப்டர்ஸ் நம்ம முதல் பாகத்தை முடிச்சிருக்கோம். இப்போ மீதம் இருக்கக்கூடிய 14 அத்தியாயங்களை நாம முடிக்கணும். ஸோ இதுல பிருத்து மகாராஜ் இது கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து புரஞ்சனி அப்படின்னு ஒரு கற்பனை கதை. மன்னர் பிராச்சீன பரித் வந்து கர்மகாண்டா பலன் கருதும் செயல்களில் ஈடுபட்டு இருப்பார். ஆனா அவருடைய புதல்வர்கள் பிரச்சேதாக்கள் வந்து நாரத மகரிஷினுடைய அறிவுறுத்தலின் பேர்ல தான். ஸோ அவங்க வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான செயல்கள்ல ஈடுபடுவாங்க. ஸோ அப்படி ஆனா இந்த பிராச்சீன பரித் வந்து தன்னுடைய பிள்ளைகள் வந்து ஆன்மீகத்துல நல்லா திளைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பா அவருக்கு. ஸோ அதற்கான வழி நடத்துதல் வந்து நாரத மகரிஷி பண்ணுவார். ஸோ அப்போ இவர் மாத்திரம் பலன் கருதும் செயல்கள் ஈடுபட்டு இருப்பார். ஆனா அவருடைய பிள்ளைகள் எல்லாமே பக்குவமான நிலையில வரணும்னு நினைப்பாங்க. அங்கே சிவபெருமானுடைய அதாவது ருத்ரகீதம் எல்லாமே பாடும் அந்த இது வரும். ஆக்சுவலி ருத்ரகீதம் என்பது சிவபெருமானால பகவானுடைய புகழாரங்கள் வந்து பாடப்பட்ட ஒரு இதுதான். இது ரொம்ப அற்புதமான பாகம். ஆக்சுவலி 2ஆம் கேண்டோ வந்து 2வது பாகம் இந்த 4வது கேண்டோல. ஸோ இன்னும் வந்து சில பகுதிகள் மேபி வந்து 4-5 சாப்டர்ஸ் வந்து நாம பிருத்து மகாராஜை பத்தி தான் படிப்போம். ஏன்னா அவர் இப்போ யக்ஞங்கள் பண்ணார். அவருடைய நாட்டுல வந்து நல்ல ஒரு நிலையை வந்து ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து அவருக்கும் வந்து குரு பிராப்தம் கிடைக்கும். 4 குமாரர்கள்ல இருக்கக்கூடிய சனத்குமாரான்னு நினைக்கிறேன். சனத்குமாரா அவர் தான் வந்து அவருக்கு வந்து குருவாக சனத்குமாரா தான் வந்து படிப்போம் நம்ம. அதெல்லாம் அவங்க கிட்ட வந்து நாலேஜ், he will receive the knowledge. ஓகே, உண்மையான ஞானம் என்ன என்பதை வந்து அவர்கிட்ட இருந்து பெறுவார். அதுக்கப்புறம் அவர் வந்து கோ பேக் டு காட் ஹெட் அந்த வரைக்குமே. இப்ப எப்படி பரிசுத்த மகாராஜ் வந்து தன்னுடைய பிரயாணத்துக்காக வந்து இத்தனையும் கேட்டு இருக்காரோ, அது போல இவர் வந்து ஷார்ட் ஃபார்மா அவர் கேட்டதை பற்றி இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்படும். ஸோ அதோட பிருத்து மகாராஜனுடைய இது முடியும். அதுக்கப்புறம் வந்து மேலும் இது வந்து கண்டினியூ ஆகும்போது பிராச்சீன பரித்தை பத்தி பேசுவாங்க. இந்த லீனேஜ் வந்து கண்டினியூ ஆகும், பிரச்சேதாக்கள் வரைக்கும் வருவாங்க. ஓகே, ஸோ இதுதான் இந்த 4வது காண்டத்துல மிச்சம் இருக்கக்கூடிய பாகத்தை பத்தி நாம வாசிக்கிறது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு 20வது அத்தியாயம் தொடங்குறோம். அந்த 20வது அத்தியாயத்துல வந்து சம்மரியை பார்ப்போம் நம்ம. சரியா? ரொம்ப அற்புதமான கிளாஸ் இன்னைக்கு பிரேமா மாதாஜி இது இல்லையா? ஸோ எப்பவுமே நாம ஒருத்தருக்கு உபதேசிக்கிறோம்னா நாம அந்த உபதேசத்தினுடைய உண்மையான தாத்பரியத்தை புரிஞ்சு அவங்களுக்கு உபதேசிக்கணும் இல்லையா? ரொம்ப அழகா ஒரு விளக்கம்.
இதனாலதான் நம்ம இயக்கத்துல வந்து நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வெளியில போய் மீண்டும் வந்திருக்காங்க. ஸோ வி ஷுட் நாட் அப்ளை த பிலாசபி. தத்துவங்களை வந்து எங்க நம்ம வந்து உணர்ந்தறிந்து அந்த மாதிரி இடங்கள்ல தான் தத்துவங்களை நம்ம உபயோகப்படுத்தணுமே ஒழிய, நம்ம ஆரம்ப கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு போயிட்டு நம்ம ஹையர் பிலாசபியை வந்து நாம கண்டிப்பா கொடுக்கவே கூடாது. தட் இஸ் ஒன் திங் இல்லையா? ரெண்டாவது வந்து அந்த ஹையர் பிலாசபி நம்ம கொடுக்குறோம்னா கூட நாமளும் அதுல உணர்ந்து இருக்கணும். அப்பதான் அதனுடைய உண்மையான நிலை வந்து நாம பேசக்கூடிய விதத்துல வந்து நாம எந்த மாதிரி பேசணுமோ அதை வந்து கரெக்டா எடுத்து போய் கொடுப்போம். இல்லைன்னா வறண்ட தத்துவங்களை மட்டும்தான் நம்ம எடுத்து வைப்போம். அதனால அந்த மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் ஏற்படாது, கேட்கக்கூடியவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. சோ கிருஷ்ண உணர்வு என்பது அதாவது கடவுள் உணர்வு இல்லையா? ஏன் கிருஷ்ண உணர்வுன்னு எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னா, ஒன்று கிருஷ்ணர் தான் அவதாரி அப்படிங்கிறது வந்து அவர் உணர்ந்திருந்தார். யாரு? ஷீலா பிரபுபாதர். கடவுள் நமக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கு இல்லையா? கடவுளுக்கும் ஒரு பேர் இருக்கு. முதல்ல அவர் காட் கான்சியஸ்னஸ் தான் எடுத்துட்டு வந்தார், அதாவது கடவுள் உணர்வுன்னு தான் எடுத்துட்டு வந்தார். ஆனா நமக்கெல்லாமே ஒரு பேர் இருக்கும்பொழுது இறைவனுக்கும் நாமம் எத்தனையோ நாமங்கள் உண்டு இல்லையா? ஆனா அந்த மூல நாமமாக நம்ம பிரம்மரே பாடி இருக்கக்கூடிய ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வகாரண காரணம் இல்லையா? சோ ஈஸ்வர பரம கிருஷ்ணக இல்லையா? அங்கே கிருஷ்ணா அப்படிங்கிற அந்த இதுதான். அவர் ஒரு அவதாரி. அவதாரி அப்படின்னா அவரிலிருந்துதான் எல்லா அவதாரங்களுமே தோன்றுகின்றது அப்படிங்கிறத வந்து எடுத்துரைக்கக்கூடிய பதம் அது அவதாரின்னா. அதனாலதான் கிருஷ்ண உணர்வுன்னு வச்சார். ஏன் எல்லாருமே கிருஷ்ண கான்சியஸ் சொல்றாங்க? பகவானுக்கு எத்தனையோ நாமங்கள் உண்டு. அந்த ஏன் ராம கான்சியஸ் சொல்லக்கூடாதா? ஏன் விஷ்ணு கான்சியஸ் சொல்லக்கூடாதா? அப்படின்றது எல்லாமே நமக்கு ஒரு குழப்பம் எல்லாமே வரும் இல்லையா? சோ இத வந்து ஒரு ஆர்கனைசேஷனா எடுத்துட்டு வரும்போது ஒரு நாமத்துல ஏதோ ஒரு நாமத்துல நாம கூட இப்போ ஏதோ ஒரு அவதாரத்தின் மீது நம்ம மனசு, சில பேருக்கு ராம அவதாரம் தான் வந்து எந்த எந்த ஒரு விக்கிரகத்தை பார்த்தாலும் ராமரை மட்டும்தான், ராமருடைய இதுதான் நம்ம வந்து செய்ய முடியும்ன்ற ஒரு ஒரு அடமெண்டாவும் இல்லைன்னா அதை உணர்ந்து அதன் மேலே வந்து பிரீதி இல்லையா, அதாவது அன்பு வளர்த்துட்டு இருந்திருப்பாங்க. சோ அது தவறே கிடையாது இல்லையா? அவரவர்களுடைய உணர்வு அவரவர்களுடையது அப்படிங்கறத வந்து நாம கண்டிப்பா ஏத்துக்கணும். ஆனா தேவர்களும் இறைவனும் ஒன்று என்று எடுத்துட்டு வரக்கூடிய கான்செப்டை நாம கண்டிப்பா ஏத்துக்க கூடாது, அது தவறு. சோ தேர் இஸ் நத்திங். ஸோ ஓகே. சோ கிருஷ்ண உணர்வு என்பது கடவுள் உணர்வு, அது வேற ஒன்றும் கிடையாது. சில பேருக்கு வரும் கிருஷ்ணா மாத்திரம் சொல்றாங்களே அப்படின்னா அந்த கேட்கக்கூடிய நபருடைய ஞானத்தினுடைய லெவல் வந்து மிக குறைவுல இருக்கும், இன்டெலிஜென்ஸ் லெவல் மிக குறைவாக இருக்கும். அதை நாம புரிஞ்சுக்கணும். அப்ப நாம கிருஷ்ண உணர்வு என்பது கடவுள் உணர்வு தான் நம்ம கிருஷ்ண உணர்வு. ஏன்னா இறைவனுக்கு நாமம் உண்டு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஏன் விஷ்ணு கான்சியஸ் சொல்லலாம் இல்லையா? அப்படின்றது எல்லாமே வந்து நிறைய குதர்க்கமான கேள்விகள் எல்லாமே வரும் இல்லையா? ஏன் கிருஷ்ண உணர்வுன்னு சொன்னதுக்கான காரணம் உங்களுக்கு அவதாரின்றதுனால எடுத்துரைச்ச. ஆனா அதுக்காக விஷ்ணு கான்சியஸ் சொல்லக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது. உங்க மனசுல பகவான விஷ்ணு தத்துவத்துலதான் நான் வந்து சேவிப்பேன், அதுதான் எனக்கு வந்து ஏற்புடையதுன்னா ப்ளீஸ் ப்ரொசீட், தவறே கிடையாது. ஓகே, எல்லாம் அவருடைய திருப்பாதங்களை இல்லையா? நம்ம அப்படின்றத வந்து நம்ம வேறுபாடு காணவே கூடாது. பிரபுபாதர் திருப்பதிக்கு வந்தப்போ சோ பெருமாளை சவிச்சப்போ பெருமாளுடைய இதை வந்து பார்த்துட்டு சொன்னாராம், அது அங்க ஸ்வயம் கிருஷ்ணரே இருக்கார் அப்படின்னு. ஏன்னா அவருடைய உணர்தல் இல்லையா? சோ இந்த ஹையஸ்ட் ஆச்சாரியாவுடைய உணர்தல் வந்து ரொம்ப ஹையஸ்டா இருக்கும். ஸோ ஏன் கிருஷ்ணாவதாரம் முடிச்சு கொண்டு வந்தப்போ யசோதா தாயார் வந்து கிருஷ்ணருடைய திருமணத்தை செய்ததை பார்க்காம போனதுனாலதான் மீண்டும் வந்து பூலோகத்துல ஸ்ரீனிவாசராகவும் இல்லையா வெங்கடேசனாகவும் வந்து வந்ததாக சொல்லக்கூடிய கதை. இது நம்ம பாமரனாலுமே தெரிந்து கொண்ட கதை தான். இது எங்க பாட்டி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க எழுத படிக்க கூட தெரியாது. ஆனா அந்த அதாவது எப்பவுமே அவர் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, படி அடுத்து வந்து இது என்ன சொல்லுவாங்க பெருசா இருக்குமா, அது பேர் என்னது, நான் 3 படி வந்து ஒரு பெரிய தெலுங்குல வந்து தூமுன்னு சொல்லுவாங்க. மரக்கால்னு சொல்லுவாங்க, பெருசா இருக்கும், தெரியாது இல்லையா? அந்த மாதிரி எங்க பாட்டி சொல்லுவாங்க. நிறைய பாசமே. ஓகே, தமிழ்ல எனக்கு தெரியாது, மறந்துடுச்சு, எனக்கு தெரியாதுன்றல மறந்து போச்சு. அந்த
அதாவது சிறுசா வரும்போது சின்ன சின்னதா பாவ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு படி இல்லையா, அதுக்கப்புறம் மரக்கா மரக்கா மரக்கான்னு சொல்லுவாங்க. ஒரு மரக்கா 2 மரக்கா, இப்ப ஞாபகம் வந்துச்சு. சோ அந்த மரக்கா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 2-3 படி 3 படி மினிமம் 3ல இருந்து 4 படி வரும் இல்லையா. அது மாதிரி பகவான் வந்து அவருக்கு வரக்கூடிய அந்த உண்டியில வரக்கூடிய காசை வந்து மரக்காவுல மெஷர் பண்ணி போட்டுட்டு அவரு தூங்குவாராம். ஏன்னா அவரே வந்து கடன்காரன் ஆயிட்டார் அவருடைய அந்த காலத்துல திருமணத்துக்கு. மரக்காங்கிறது மரத்துல செஞ்சது மாதாஜி. இப்பதான் இரும்புல எல்லாம் செய்யறாங்க. அதனாலதான் ஓகே, மரக்கான்னு இது மரக்கா. பேரு. ஆமா ஆமா. சோ மரக்கா கரெக்ட். படி மரக்கா. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. சோ அப்படி பகவான் அதாவது பாமரனாலும் தெரிந்து கொண்ட நிலை இல்லையா. சோ கிருஷ்ணர் தான் வெங்கடேஸ்வராக வந்திருக்கார் அப்படிங்கறத வந்து எங்க பாட்டி சொல்லதான் நான் கேட்டிருக்கேன். ஓகே. சோ அந்த மாதிரி நம்ம ரியலைசேஷன், பிரபுபாதர் சொல்றது ரியலைசேஷன். இது வந்து பாமரனுடைய பிளாட்ஃபார்ம். எப்படி சொன்னா அதை புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. சோ அவரே கடன் வாங்கினது எதுக்கு சொல்லுவாங்கன்னா, கல்யாணத்துக்கு போகும்போது கல்யாணம் பண்ணணும்னா ஐயோ காசு இல்லப்பா, பத்தாதுப்பா என் பொண்ணு கல்யாணம். சீனிவாசரே வந்து கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணாரு. நீயும் கடன் வாங்கி கல்யாணம் பண்ண ஒண்ணும் ஆகாது, எல்லாம் அவர் பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த பழமொழியே சொல்லுவாங்க. இன்றைக்கு வரைக்கும் திருப்பி கட்டின்னு தான் இருக்காரு குபேரனுக்கு. பத்மாவதி கல்யாணம் மாதாஜி. ஆமா. பத்மாவதி அதாவது சீனிவாச பத்மாவதி கல்யாணமே குபேரன்கிட்ட கடன் வாங்கி, குபேரனும் அவருடைய சொரூபம் தான் இல்லையா. சோ அதாவது யக்ஷ ராட்சசர்களில் நான் குபேரன் சொல்லிட்டு பகவானே சொல்லியிருக்காரு பாகவதத்துல, சாரி பகவத்கீதையில. சோ அங்கே அவர்கிட்ட வந்து வாங்கினதுதான் நம்ம இப்பயும் வந்து அவர் படி அளந்துன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இது உண்டு, கதை உண்டு, ஸ்டோரி உண்டு இல்லையா. சோ யசோத தாயார் வந்து மீண்டும் வந்து வெங்கடேசர் மற்றும் ஸ்ரீனிவாசர் இல்லையா, அவங்க பிரதர்ஸ். சோ அவங்களுக்கு வந்து சோ தாயாக வந்து அவங்க வந்து திருமணத்தை செய்தாங்க அப்படின்றது வந்து அந்த திருமணத்தை பாக்குறதுக்காக வந்தாங்க. கலியுகத்துல வந்து இது எந்த இடத்துலயுமே நம்ம சாஸ்திரங்கள்ல நம்ம கேட்டது கிடையாது. ஆனா அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மை என்றும் எனக்கு கூட தெரியாது. ஆனா இந்த ஆழமான இந்த கதை வந்து எல்லாருடைய மனசுலயுமே, ஏன் இந்த திருப்பதியில இருந்து இந்த தமிழ்நாடு, இந்த நார்த்து தமிழ்நாடு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டோரி கண்டிப்பா தெரியும். ஸோ ஒவ்வொருத்தருமே வந்து இதை தெரிஞ்சின்ற ஸ்டோரி தான். அதுக்கு ஏட்டுக்கல்வி கூட அவசரம் கிடையாது. ஆனா சினிமா கூட வந்திருக்கு. இருக்கு இருக்கு இருக்கு, அதுவும் தெரியும். சினிமாவும் உண்டு. இவன் நாகார்ஜுன. ஓகே ஓகே, சினிமாவும் உண்டுன்னு தெரியும், நான் பார்த்தது கிடையாது. அப்படி பகவானுடைய அதாவது செயல்களை வந்து நாம எவ்வளவுன்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா. ஸோ தட்ஸ் ஹவ் A1 A1 A2 எது ஃபர்ஸ்ட்ன்றது தெரியும் இல்லையா. 20வது 4ஆம் தர சிருஷ்டி. ஓகே. ஸோ இன்னைக்கு நாம 20வது அத்தியாயம். இது 14 அத்தியாயங்கள் இருக்கு. ஸோ பார்க்கலாம் எத்தனை ஸ்லோகங்கள் வருதுன்றத. பதம், அதாவது பகவான் விஷ்ணு மாமன்னன் பிருத்துவின் வேள்வி சாலையில் தோன்றுதல். அப்ப அந்த வேள்வி சாலையில வந்து பகவான் தோன்றுகிறார். அதை பத்தி நாம இந்த இடத்துல வாசிக்க போறோம் இந்த அத்தியாயத்துல. இதுல மொத்தம் வந்து எத்தனை ஸ்லோகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மொத்தம் 38 ஸ்லோகங்கள் வருகிறது. இத வந்து 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ லார்ட் விஷ்ணு இன்ஸ்ட்ரக்ட்ஸ் பிருத்து மகாராஜுக்கு வந்து அதாவது பகவான் வந்து அறிவுறுத்துகிறார். முதல் 6 ஸ்லோகங்கள், அதாவது இந்திரனை நீ வந்து மன்னிப்பாயாக, மேலும் வந்து ஞானமும் மற்றும் வந்து பற்றற்ற நிலையில இருக்கக்கூடிய அதாவது ஒரு உயிர் வாழி வந்து எப்பொழுதுமே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க இல்லையா. அண்டு அவர்கள் எப்பொழுதும் மாயையாலும் சிக்கிக் கொள்வதில்லை, மேலும் அடுத்தவர்களுக்கு தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க, அடுத்தவர்களுக்கு தொல்லையை வந்து தொல்லையாகவும் கருத மாட்டாங்க. இந்த இந்த பண்பு வந்து நம்ம எங்க படிச்சிருக்கோம் இல்லையா. எங்க வருதுன்னா ஐ திங்க் 12th சாப்டர்ல வருதா, 12th வருது. அடுத்தவர்களுடைய தொல்லையை வந்து தொல்லையாக கருதாமல். ஓகே. ஸோ அதுக்கு நம்ம இந்த சித்திரகேது மன்னரை வந்து நம்ம உதாரணமாக கூட சொல்லியிருக்கோம். எந்த அத்தியாயத்துல வருது ஞாபகம் இல்ல, பகவத்கீதையில வருது.
12வது சாப்டர்ல வரும் மாதாஜி. 12வது சாப்டர் தானே? கரெக்ட் ஆ. இல்லையா? பிறருக்கு அப்படிப்பட்ட- தொந்தரவு ஏன்னா, செய்யாமல் பிறர் அந்த- நன்மை அதான் ஆ. மாதாஜி. ஆமா, பிறர் 13வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் அது கவர் ஆகும். இப்படிப்பட்ட சுபாவங்கள் இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படிங்கறத வந்து சொல்லுவாங்க. அப்ப மன்னருடைய சித்திரகேது மன்னர் வந்து நம்ம தெரிஞ்ச கதை தான் இல்லையா? பார்வதி தாயாருடைய சாபம். அந்த சாபத்தை வந்து அவர் ஸ்வீகரிச்சார். அவர் தாயார் நமக்கு சபித்து விட்டார்களே அப்படின்னு அது ஒரு தொல்லையாகவே அவர் நினைக்கல. சோ அதை ஸ்வீகரித்து அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து விருஷாசுரனாக வந்து இறுதியில வந்து ஆனா ஒண்ணு மட்டும் அந்த சாபத்தின் பொழுது எப்பொழுதுமே பகவானை நினைக்கக்கூடிய அந்த மனசு அவருக்கு இருக்கணும்ன்றது மட்டும் இருந்தது. ஆனா கடைசியில விருஷாசுரனா வந்தப்போ கடைசியில வந்து பகவானை நினைக்கக்கூடிய அந்த இது வந்ததுனால அவர் வந்து பகவானிடத்துல போய் சேர்ந்தாருன்னு சொல்லப்படுகிறது. சோ அந்த மாதிரி மாயையால சிக்கி கொள்ளாமல் அப்படின்னா மாயை என்பது குவைட் ஆப்போசிட் டு த ஞானம் இல்லையா? மாயை என்பது இருள், பிரகாசம் என்பது ஞானம். ஒருவர் ஞான தரத்திலும் பிரகாசத்தை நோக்கி சென்று கொண்டோ பிரகாசத்தில் வந்து நிலை பெற்றிருப்பவர்கள் இது மாயை என்பதை அவங்களால உணர முடியும். இன்னைக்கு பிரேமா மாதாஜி சொன்னாங்க, எஸ் ஒருத்தர் அதாவது சங்கீர்த்தன யஜ்னம் பண்ணிட்டே போனாங்களாம். இந்த இது எதுக்குன்னா ரியலைசேஷனை பத்தி, ரியலைசேஷன் ஒருத்தருக்கு எவ்வளவு முக்கியன்றத பத்தி நான் இந்த இடத்துல எடுத்துரைக்கணும்னு நினைக்கிறேன். சோ ஒரு பக்தர் வந்து சங்கீர்த்தனம் பண்ணிட்டே போகும்பொழுது அவருடைய கால்ல வந்து அடிபட்டதாம். அடிபட்டப்போ அவருடைய கால் வந்து ரத்தம் வரும்பொழுது அந்த முன்னாடி தலைமை தாங்கி கொண்டு சென்று கொண்டிருந்தவர்கிட்ட எனக்கு கால்ல அடிபட்டுடுது அப்படின்னு சொல்லப்போ சோ அவர் உடனே சொன்னாராம். என்ன சொன்னாரு? இது பாடிலி பிளாட்ஃபார்ம் கிடையாது, நீங்க ஆன்ம பிளாட்ஃபார்ம் போங்கன்ட்டு. இஸ் இட் ரைட் அட்வைஸ்? கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஒருத்தர் துன்பமாக இருக்கக்கூடிய நிலையில போயிட்டு நாம தத்துவங்களை கண்டிப்பா சொல்லக்கூடாது. ஏனென்றால் அந்த நபருடைய உணர்தல் வந்து எந்த நிலையில இருக்குன்றத வந்து தெரியணும். அந்த நபருடைய உணர்தல் வந்து இது பாடிலி பிளாட்ஃபார்ம் கிடையாது, இது ஆத்மா பிளாட்ஃபார்ம் அப்படிங்கறத தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அந்த நபர்கிட்ட போயிட்டு என்னுடைய கால்ல அடிபட்டு ரத்தம் வருதுன்னு கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டார் இல்லையா? சொல்லியிருப்பாரு அவரு? கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டார். இஃப் யூ ஹஸ் ரியலைஸ்ட் வி ஆர் த சோல், நாம ஒரு ஆத்மா, இந்த உடல் உபாதைகள் எல்லாமே வந்து உடல் அதாவது உடல் தளத்துலதான், அதாவது ஆத்ம தளத்துல கிடையாது. அதனால இந்த இதெல்லாமே பொறுத்து கொள்றதுக்கு நாம கத்துக்கணும். இது உடலுக்கானது மட்டுமே தவிர மனசுக்கானதோ அதாவது ஆன்மாவுக்கானது கிடையாது அப்படிங்கறத வந்து உணர்ந்திருந்தா அந்த பக்தர் வந்து அவரை அந்த தலைமையா இருக்கவர்கிட்ட அணுகிருக்கவே மாட்டார். அவர் அதை சகித்து கொண்டு முன்னேறி சென்றிருப்பார் இல்லையா? ஆனா அந்த நபர் கனிஷ்ட அதிகாரியா இருந்திருக்கலாம், இயக்கத்துல அப்பதான் சேர்ந்து இருக்கலாம் இல்லையா? சோ அந்த இயக்கத்துல இருக்கக்கூடிய அதாவது அவர் கனிஷ்ட அதிகாரியா இருந்து இவர் ஒரு உத்தம அதிகாரி யாருமே போயிருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் மத்தியம லெவல்ல இருக்கக்கூடியவர் வந்து தான் உணர்ந்த லெவல்ல வச்சு அடுத்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த லெவல்ல தான் அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும்னு வந்து அதே லெவல்ல இருந்து பேசக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உணர்தல் வந்து வேறுபட்ட லெவல் இல்லையா? எல்லாமே படிப்படியா தான் நம்ம முன்னேறிட்டு போறோம். அதனால யாருக்காவது நம்ம உபதேசம் பண்ணும் பொழுது அந்த நபருடைய உணர்தலுடைய அளவு என்னன்னு தெரிஞ்சுட்டு உபதேசம் பண்ணணும். அவங்க பாடிலி பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்காங்கனாக்கா எஸ் ஃபர்ஸ்ட் உன்னுடைய காலை நான் பார்க்கணும் இல்லையா? வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், வந்து அதுக்கு மருந்து போடலாம். ஸோ தட் இஸ் த கன்சர்ன் ஆக்ஷன் இல்லையா? ஏன்னா அவர் இன்னும் உடல் தளத்துலதான் இருக்கார், மனத்தளத்திலயோ இல்ல வந்து ஆத்ம தளத்திலயோ வராதப்போ அந்த பக்குவத்தை அடையாதப்போ அவரை நாம உடல் தளத்துல இருந்து தான் நோக்கணும். அந்த தத்துவங்கள் நம்ம இப்ப யாருக்காவது ப்ரீச் பண்றோம்னா எடுத்து உரைப்பவர்களுக்கு நாம அவர்களுடைய புரிந்து கொள்ளக்கூடிய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. டிவி எல்லாம் கொஞ்சம் நீங்க இருந்தீங்கன்னா நீங்க மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அப்படி இந்த உடல் தளத்துல இருக்கிறவங்கள போயிட்டு நாம என்ன பண்ணணும்? உடல் தள லெவலுக்கு நாம இறங்கி, பிரபுபாதர் வந்து உத்தம அதிகாரி, ஆனா அவருடைய வார்த்தைகள் இங்க நம்ம வாசிக்கிறோம் இது எல்லாமே வந்து சிம்பிளா இருக்கு. ஏன்னா நாம எல்லாருமே கனிஷ்ட நிலையில தான் இருக்கோம். நாம் எந்த மாதிரி சொன்னா நாம அதை புரிஞ்சுக்குவோன்றதுக்காக தான் அதே லெவல்ல வந்து அவர் வந்து எழுதிட்டு போயிருக்காரு. ஓகே, அதை படிச்சு புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் நமக்கு வரும்பொழுது அடுத்து மத்தியம அதிகாரி உத்தம நிலைக்கு நாம போக முடியும் இல்லையா? அதனால யாருக்கு எப்படிப்பட்ட உபதேசம் கொடுக்கணும்ன்றத வந்து தெரிஞ்சுட்டு கொடுக்கணும். பிளைண்டா வந்து எல்லாரையுமே வந்து ஒரே தளத்துல வச்சு நாம வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க கூடாது. ஜென்ரலி டீச்சரா இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா
பௌதீகத்திலேயே நம்ம ஸ்கூல்ஸ்ல டீச்சிங் பண்ணும்பொழுது ஹை லெவல் டீச்சிங் கண்டிப்பா நம்ம பண்றது கிடையாது. கிரானுரல் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சிறு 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 பகுதிகளாக கொண்டு வந்து பேஸ்ல இருந்து தான் எடுத்துட்டு போய் படிப்படியா தான் நம்ம சொல்லி கொடுப்போம் இல்லையா? அதுதான் ஒரு டீச்சருடைய குவாலிட்டியே. ஸோ ஒரு டீச்சர் வந்து டீச் பண்றாங்கன்னாக்கா அந்த லெவலுக்கு வந்து தான் சொல்லி கொடுப்போம். அப்பதான் வந்து எத்தனை பேருடைய சில பேர் வந்து ஒருத்தருடைய ஞானத்துல அதாவது கிராஸ்பிங் பவர் வந்து ஒரு 5 லெவல் வச்சுக்கோங்களேன். அதுல யாராவது ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கலாம், ஒருத்தர் செகண்ட் லெவல்ல இருக்கலாம், ஒருத்தர் தேர்ட் லெவல்ல இருக்கலாம், ஒருத்தர் 4th லெவல், ஒருத்தர் 5th லெவல். ஸோ டைரக்டா இங்க இருக்கக்கூடிய அதெல்லாம் அப்படியே வந்து எடுத்துரைக்கக்கூடிய தன்மையில இருந்தாக்கா அவங்க வந்து 5th லெவல்ல இருந்தா அது ஈஸியா தான் இருக்கும். ஆனா அந்த 5th லெவல்ல இருக்கிறவங்களுக்கு கூட நாம என்ன பண்றோம், பேஸ் லெவல்ல தான் எடுத்துட்டு போக முடியும். அவங்களும் இவங்களோட சேர்ந்து அட்ஜஸ்ட் ஆகிதான் ஆகணும். ஏன்னா அடுத்தவங்களும் அதை வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால ப்ரீச் பண்றவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரியலைஸ் ஆகணும். உணர்ந்தறிதல் மிக மிக முக்கியம். சோ இந்த உணர்ந்தறிதலுக்கு வந்து இப்படி நாம இதனுடைய மூல காரணம் என்னன்றத வந்து நம்ம அதை தோண்ட ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கலி உணர்தலும் நமக்கு வரும். எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்றுதான். இவங்களுக்கு மட்டும் தான் வரும், அவங்களுக்கு மட்டும் தான் வரும்லாம் கிடையாது. எல்லாருக்குமே உணர்தல் உண்டு. அதற்கான முயற்சி நம்ம செய்யணும். முயற்சி செய்யாம உணர்தல் கண்டிப்பா வராது இல்லையா? பிரயத்தனங்கள் இருக்கணும், திருத்தொண்டு புரியணும். இது என்ன நோக்கத்துல வந்து பிரபுபாதர் இங்க எழுதியிருக்கிறார் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். சோ இந்த ஸ்லோகத்துல இது சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லோகத்தினுடைய சாராம்சத்துல எதை பத்தி அவர் வந்து இன்சிஸ்ட் பண்ணியிருக்கார் அப்படிங்கறத வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்தையுமே நம்ம வாசிக்கும் பொழுது அதை வந்து அந்த மூல காரணத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். பிரேமா மாதாஜி அந்த மாதிரி இதுலதான் அவங்க வந்து கிளாஸை எடுக்கிறது. ரொம்ப அனலைஸ் பண்ணணும். ஸோ ஆரம்பத்துல நமக்கு அனாலிசிஸ் வரலன்னாலும் பிற்காலத்துல அதை நாம வரவழைச்சுக்கணும். அப்பதான் நமக்கு உணர்வு பூர்வமா நம்ம படிச்சது வந்து அன்றாட வாழ்க்கையில வந்து உபயோகப்படுத்த முடியும். சோ இல்லைன்னா உபயோகப்படுத்தலைன்னா உணர்தலே இருக்காது. உணர்தல் இல்லைன்னா ஏதோ ஒரு குமுதம் கல்கண்டு படிச்ச மாதிரிதான் இதையும் படிச்சுட்டு அப்படி வச்சுட்டு போயினே இருக்கும். அவ்வளவுதான். ஸோ இதை உணர்ந்தறியறதுக்கான ஒரு பாகமா நம்ம எடுத்துட்டு செயல்படணும். ஓகே. ஸோ இங்கேயே அது என்னாக்கா இப்போ பகவான் கூட வந்து என்ன சொல்றார், அதாவது தன்னுணர்வு பாதையில இருக்கிறவங்க இல்லையா, மேலும் வந்து துறவு நிலையில இருக்கக்கூடியவங்க. துறவு நிலைன்னா துறவரம் போன்றது கிடையாது, அது டைரக்ட் சந்நியாசம். ஆனா ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கூட, அதாவது அவர்கள் ஆற்றக்கூடிய கர்மங்களினுடைய பலன்கள் மேல் வந்து பற்று இல்லாமல், இது இறைவன் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கடமை, கொடுத்திருக்கக்கூடிய கடமை, அதை நாம நிறைவேற்றணும் அப்படிங்கிற அந்த பாவத்தை கொண்டு ஆற்றுறதுதான் வந்து அதாவது பற்றற்ற நிலை என்று சொல்லப்படுவது. இல்ல நாம எப்பவுமே மனைவி, குழந்தைகள் இல்லையா, இந்த சமுதாயம், நிறைய பேர் இந்த சமுதாயத்தை வந்து பழிப்பாங்க. சமுதாயம் என்பது யார்? நாம கூட அதுல ஒரு அங்கம் தான். அப்ப நம்மள நாமளே பழிச்சுக்கிறோம்னு அர்த்தம் இல்லையா? சோ டைரக்டா வந்து ஒருத்தரை வந்து நம்ம ஹிட் பண்ணி நம்ம பேச வேண்டாம், அது தேவையே கிடையாது. ஆனா ஒருத்தருடைய செயல்பாடுகள் வந்து, அதாவது நம்ம சங்கடத்தை உண்டு பண்ணோம்னா அந்த செயல்பாடுனுடைய விளைவுகளை அவங்களுக்கு எடுத்து சொல்றது தவறுகள். யூ ஷுட் ஹேவ் தட். அது எப்படின்னா ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரிதான். நீங்க கொஞ்சம் அந்த வார்த்தையினுடைய டோனோ இல்ல வந்து அந்த சொல்லக்கூடிய விதத்திலயோ வந்து நம்ம வந்து ஹார்ஷா இருந்தா அது கண்டிப்பா வந்து அவங்களுக்கு ஹர்ட் ஆகும். ஆனா அதே வந்து அவங்களுடைய நன்மைக்காக வந்து நாம இதை எடுத்துரைச்சோம்னா அது கண்டிப்பா நன்மையானது. சொல்லக்கூடிய விதம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி டீச்சர்ஸ் எஸ்பெஷலி இதுலதான் இருக்கணும். ஸோ நம்ம யாருக்காவது ஏதாவது நல்லது சொல்றோம்னா அதை வந்து அவங்க மனசை வந்து புண்படுத்தாத வண்ணம் சொல்லணும். ஸோ அந்த ஒரு நிலை, ஏன்னா அவங்களோட நன்னிலைக்காக தான் அதை நம்ம சொல்றோன்றத உணரும் பொழுது இன்டென்ஷன், நோக்கம் என்பது அவர்களுடைய வாழ்நாள்ல வந்து நல்ல ஒரு கதியை அடையணுன்றதுக்காக சொல்லும் பொழுது அதற்கான முயற்சிகள் அவர் ஏற்றுக்கொள்ள விதத்துல நாம் அதை எடுத்துரைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி நம்மளால எடுத்துரைக்க முடியலையா, அமைதியாக இருந்து அவர்களுக்கு நாம பிரார்த்திக்கணும். 2 நிலைகளை நாம ஃபாலோ பண்ணோம்னா அந்த உயிர் வாழியும் நன்மையான ஒரு பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே. சோ இது எதனால வரும்னா ஆத்ம ஞானத்தை புரிந்து கொள்பவர்களால மட்டும்தான். ஏன்னா ஜீவாத்மாவும் அதாவது இறைவனுடைய பின்ன பகுதி, அவர் ஆத்மா ராமான்னா நாம கூட ஆத்மா ராம தான், வெறும் அளவுலதான் வேறுபட்டவங்க இல்லையா? பண்புகள் எல்லாமே ஒரு போலதான் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். சோ அதனால இப்போ இத புரியாதவங்க மாயையில இருக்காங்கன்னு அர்த்தம், பௌதிகவாதியா இருக்காங்கன்னு அர்த்தம். 7ல இருந்து 8வது ஸ்லோகம் வந்து ஆத்மா மற்றும் பரமாத்மாவுடைய
அதாவது அதை பற்றியான ஞானம், அது வந்து ஒருத்தருக்கு வந்து பக்குவம் அடையும் பொழுது இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால் அவர்கள் பாதிக்கப்படுவதில்லை என்பதை பற்றி எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகங்கள் 7லிருந்து 8. அடுத்து 9, 10 ஸ்லோகங்கள். அப்படிப்பட்ட அந்த தன்னுணர்வு பாதையில திளைத்த அந்த ஆத்மா வந்து எப்பொழுதுமே எனக்கு வந்து திருத்தொண்டு புரிகிறார் என்று மகாவிஷ்ணு வந்து பிருத்து மன்னருக்கு வந்து சொல்றாங்க. சோ ஆக்குபேஷனல் டியூட்டிஸ், he serves me. ரொம்ப அழகான வார்த்தை. பகவானுக்கு நாம் எந்த எந்த விதத்துல வந்து திருத்தொண்டு புரியணும்னா நம்முடைய கடமைகளை நாம ஆற்றும் விதத்துல. சோ அதுல தலையாய கடமை எது? இறைவனுக்கு தொண்டாற்றுவது தலையாய கடமை. அதனாலதான் நாம தட் இஸ் டிவோஷனல் சர்வீஸ் தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் எல்லாமே நம்முடைய பௌதீக செயல்கள் எல்லாமே செகண்ட். ஓகே, அதனாலதான் இந்த கடமை என்பது இன்க்ளூசிவ் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ். அதை நம்ம மறந்துடக்கூடாது. சோ அவ்வாறு அந்த சேவையை வந்து அவர்களுடைய கடமையாக ஆற்றும் பொழுது இல்லையா, சோ பகவானுடைய திருத்தொண்டு ஆற்றும் பொழுது மன நிறைவு அடைகிறது. அப்பொழுது அந்த மனநிறைவினால் நம்முடைய அன்றாட பௌதிக செயல்களிலுமே நாம எந்த எதிர்பார்ப்புமின்றி நாம் செய்வதற்கான பக்குவத்தை அடைகின்றோம். சோ இவ்வாறு அவருடைய பௌதீகம் ஆன்மீகத்தை வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகும் பொழுது அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது? அவங்க பணக்காரரா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம் இல்லையா, அவங்களுடைய நிலைகள் வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அவர்கள் நிம்மதியை காண்பார்கள், நித்தியமான நிம்மதியை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதை பத்தியுமே வந்து பகவான் இந்த இடத்துல பிருத்து மகாராஜுக்கு சொல்றார். மேலும் 11, 12, அதாவது ஒருவர் வந்து ஆத்மாவுடைய உண்மையான நிலை, ஆத்மாவுடைய உண்மையான நிலை எது? எப்பொழுதுமே சுதந்திரமான நிலைதான் அது இல்லையா. பகவான் சுதந்திரமானவர் இல்லையா. அவரிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகளான இந்த ஆத்மா சுதந்திரமானது. எந்த விதத்துல சுதந்திரமானது? இந்த பௌதீக அதாவது கட்டுப்பாட்டிலிருந்து அவர்கள் சுதந்திரமானவர்கள். ஆனா நாம தான் அதை வந்து வலுக்கட்டாயமா வந்து ஒரு சூக்ஷ்ம உடலை ஏற்று ஆன்மாவை ஸ்தூல உடல்ல வந்து திணித்து நாம வந்து கட்டுண்ட நிலைக்கு மாற்றி விடுகின்றோம். ஓகே, சுதந்திரம் என்றால் பகவான் மாதிரி அதாவது எல்லாவற்றிலுமே சுதந்திரம் கிடையாது. இந்த இயற்கையிலிருந்து அவன் சுதந்திரமானவன் தான். நாம இந்த இயற்கைக்கு வரணும்னு நினைச்சதால நாம் என்ன பண்றோம்? அத சுதந்திரமான தன்மையிலிருந்து கட்டுண்டு நிலைக்கு எடுத்துட்டு வந்துடுறோம் நம்ம. ஓகே, சோ இந்த ஒரு ஸ்லோகங்கள் வந்து 11, 12ல எடுத்துரைக்கப்படுது. அதுக்கப்புறம் வாஞ்சையோட அதாவது பிருத்து மன்னர் இடத்துல வந்து அவர் அன்பு பரிமாற்றங்களை பத்தி எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகங்கள் 17வது இருந்து 22வது ஸ்லோகம் வரைக்குமே. சோ பிருத்து மகாராஜ் வந்து ஓகே 13ல இருந்து 15 சொல்லல நான். 13, 15 வந்து ப்ரொடெக்ட் த சிட்டிசன்ஸ், அதாவது பகவான் சொல்றார் உன்னுடைய அதாவது குடிமக்களை நீ வந்து காப்பாற்று, நல்வழிப்படுத்து அப்படிங்கிற ஒரு அறிவுரை கொடுக்கிறார் 13, 15 வரைக்கும். 16 வந்து உன்னுடைய இந்த யக்னத்தால நான் வந்து மனநிறைவு அடைந்திருக்கிறேன் இல்லையா, நீ என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லிட்டு பிருத்து மகாராஜா வந்து 16வது ஸ்லோகத்துல கேட்கிறார். 17, 18, 17ல இருந்து 22வது ஸ்லோகத்துல 17, 18 வந்து பகவான் கொடுத்த அனைத்து அதாவது அவர் என்ன சொன்னாரோ அதை வந்து ஏத்துக்கிறார் ஆக்சுவலி. அண்ட் ரித்து வர்ஷிப் த லார்ட், அதாவது சாரி இந்திரா பெக்ஸ் ஃபர்கிவ்னஸ். அப்புறம் இந்திரனும் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறான். 19ல இருந்து 22 வந்து பகவான் வந்து பிருத்து மன்னருக்கு வந்து அருள் பாலிக்கிறார். மேலும் பிருத்து மன்னர் பகவானை வந்து சேவிக்கிறார். அவர் என்ன வரம் கேட்கிறாருன்றது வந்து நம்ம அந்த பர்டிகுலர் ஸ்லோகங்கள் வாசிக்கும் பொழுது தெரியும். 23ல இருந்து 31 பிருத்து மகாராஜ் வந்து பிரேயர்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாகம். எங்கேயுமே டிவோட்டிஸ் பண்ணக்கூடிய இந்த பிரேயர்ஸை வந்து நாம கண்டிப்பா வாசிக்கணும். ஸோ பிரத்யேட்சாக்களுடைய பிரேயர்ஸ் கூட இருக்கு, இது இன்னும் இந்த கேண்டோலே வரும். அதாவது மேலும் நரசிம்ம தேவருக்கு வந்து பிரகலாத் மகாராஜுடைய பிரேயர்ஸ் இல்லையா, மேலும் பீஷ்ம தேவருடைய பிரேயர்ஸ். ஏன் பிரேயர்ஸ்னா அதை வந்து வாசிக்க, ஏன்னா அவங்களுடைய உணர்தல், அவங்க இறைவனை உணர்ந்து அவங்களுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதை வாசிக்கும் பொழுது நமக்குள்ளேயும் அந்த உத்வேகம் என்பது வரும் இல்லையா. பக்தியில வந்து இன்னும் நாம தூய்மை அடையணும்ன்ற அந்த உத்வேகத்தை வந்து அது கிளப்பும். அர்த்தத்தை புரிந்து கொண்டு இல்லையா, அந்த ஸ்லோகங்களுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டு அப்புறமா அதை வந்து நம்ம வாசிக்கணும். அப்ப நம்ம அதனால அதை வந்து உணர முடியும் இல்லையா. இப்ப நம்ம எத்தனையோ வைஷ்ணவ பிரேயர்ஸ் எல்லாம் பாடுறோம். ஏன் இஸ்கான்ல வந்து வைஷ்ணவ பிரேயர்ஸ் பாட சொல்றாங்க? நாம எல்லாருமே ஜென்ரிக் பிரேயர்ஸை தான் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா.
ஆனா வைஷ்ணவ பிரேயர்ஸ் ஏன் சொல்றாங்கன்னா, அந்த பக்தன் உணர்ந்தறிந்து இறைவனுடைய கருணைக்காக அவன் எவ்வாறு யாசிக்கின்றான் என்பதை வந்து உணர்ந்தறிந்து பாடலாக எடுத்துட்டு வரப்பட்டதுதான். அந்த பாடலை நாமளும் வந்து அர்த்தத்தை புரிஞ்சுட்டு அந்த பாடலை நாம பாடும் பொழுது நமக்குள்ளேயுமே அந்த உணர்வுகள் வந்து பிரதிபலிக்கும். மேலும் அந்த உணர்வுகளை நாமளும் வந்து வளர்த்துக்கணும்ன்ற அந்த உத்வேகம், ஆசை எல்லாமே நமக்குள்ள வரும். அப்போ இறைவன் தாள் நம்ம மனசை வந்து நிலைப்படுத்துறதுக்கு வந்து மிக சுலபமான ஒரு பாதை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலதான் நாம பஜன்ஸ் பண்ணும் பொழுது மீனிங்கோட நாம வந்து படிக்கணும். அந்த மீனிங் படிச்சுட்டு நம்ம அந்த பாவத்தை கொண்டு அந்த பாடலை பாடும் பொழுது ஜஸ்ட் அந்த பாவத்தோடையே நம்ம செயல்படும் போது தட் இஸ் வி ஆர் மெடிடேட்டிங்னு அர்த்தம். மெடிடேஷன் என்பது தியான முத்திரையில உட்கார்ந்து இருக்கிறது மெடிடேஷன் கிடையாது, வெறுமனே மனசை வச்சுட்டு. ஓகே, தியானம் என்பது ஒரு நிலைப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. நாம் எந்நிலை ஆயினும் இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டே இருக்கேன், ஆனா நான் என்னுடைய மனசுல இறைவனுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு உங்களுக்கு சொல்றேன்னா தட் இஸ் த மெடிடேஷன். நீங்களும் அதை கேட்கக்கூடிய தன்மையை வந்து செவி கொடுத்து இறைவனுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு அனைத்தையுமே இந்த செவி வழியாக வந்து மனசுல தங்கணும்னு நினைச்சீங்கன்னா தட் இஸ் த மெடிடேஷன். அதுதான் உண்மையான மெடிடேஷனே. கிருஷ்ண உணர்வு, அதாவது இறை உணர்வு நிலையை வந்து யார் ஏற்படுத்தி கொள்கிறார்களோ அதுதான் உண்மையான தியானம். உட்கார்ந்து நம்ம போஸ்ட் பண்றது அதெல்லாமே வந்து செகண்ட், தட் இஸ் ஆல் பிசிக்கல். அது எல்லாமே வந்து உடல் ரீதியாக நாம ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை, அவ்வளவுதானே தவிர அது வந்து நமக்கு ஆன்ம நிலையில வந்து இறை உணர்வை நாம வந்து ஏற்படுத்தி இருக்கிறோமான்றது உத்தரவாதம் கண்டிப்பாக கொடுக்கறது கிடையாது. ஏன்னா நம்ம மனசு வந்து அடங்காதது இல்லையா, அதை ஒருநிலைப்படுத்தி அமர்த்துறது போது அப்போ வந்து தட் இஸ் ஃபைன். ஆனா மனசு வந்து அலைப்பாய்ந்துட்டே இருக்கும் பொழுது மனசு வந்து 2 செகண்ட் மேல நீங்க ஒன்றுக்கு மேல போக்கஸ் பண்ணவே முடியாது. சோ ஒருவர் தன்னுணர்வு பாதையில நிலை பெற்று பக்தி உணர்வுல செல்பவர்களுக்கு தான் அது சுலபமாக அடையப்படும். சாதாரணமா யோகிகள் இவங்க எல்லாருமே எவ்வளவோ ஆண்டுகள் வந்து அவங்க வந்து தியான பயிற்சி செய்வாங்க. மனசை நம்ம கண்டிப்பா அடக்க முடியாது. ஒரே ஒரு செகண்ட் கூட நம்ம வந்து போக்கஸ் பண்ணணும்னா அடுத்த செகண்ட் நாம அதே போக்கஸ்ல நிலைப்போமான்றது கேரண்டி கிடையாது. இதுதான் தியான பயிற்சிகளுடைய உண்மையான நிலை. இத நீங்க எங்க வேணாலும் வந்து எனக்கு டிபேட் கொடுக்க சொன்னா கூட நான் கண்டிப்பா கொடுப்பேன். ஆனா வந்து நம்ம பக்தி உணர்வு வந்து சுலபமாக அடையும். இறைவனுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டே ஒரு 5 நிமிஷம் கண்டிப்பா நம்மளால பண்ண முடியும், 5 மினிட்ஸ் கண்டிப்பா பண்ண முடியும். ஆனா வெறுமனே நம்ம வந்து தியானம் மனசை ஒருமைப்படுத்துறேன், எதன் மீது அலைப்பாய விடாம வச்சிருக்கேன்னா கண்டிப்பா ஒரு செகண்ட்க்கு மேல கூட நம்மளால வைக்க முடியாது. இதுதான் தியானத்தினுடைய இது. அதனால தியானம் பண்றது அவ்வளவு சுலபமே கிடையாது. அந்த காலத்துல ரிஷிமுனிகள் எல்லாம் கடுந்தவங்கள் புரிந்தார்கள் என்றால் அவங்க எவ்வளவு எஃபர்ட் போட்டிருப்பாங்க அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும், எவ்வளவு முயற்சி பண்ணியிருப்பாங்க அந்த நிலையை அடையிறதுக்கு அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ ஆனா பக்தி பாதையில வந்து தியானம் பண்றது சுலபம். சோ இறைவனை நாம எண்ணணும் அப்படின்னு நினைச்சுட்டே அவருடைய பாதங்களை எண்ணிக்கொண்டே நாம செயல்படுத்தலாம். ஆனா மனசை ஒருநிலைப்படுத்தணும்னு நினைச்சுட்டு செஞ்சா கண்டிப்பா வராது. அதுக்கப்புறம் 23-31 பிருது மகாராஜுடைய பிரார்த்தனைகள் கேட்கிறோம். ஸோ அதாவது பெனிடிக்ஷன்ஸ் லைக் லிபரேஷன் ஆர் வர்த்லெஸ். அதாவது மோட்சம் என்பதே வந்து வரமாக பெறுவது என்பது வேஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல? அப்போ மோட்சம் வேஸ்டா அப்படின்னு நினைக்கக்கூடாது. மாதாஜி எனக்கு மோட்சமே கிடைக்கிறது பெரிய கஷ்டம், அப்படி இருக்கும்பொழுது நான் மோட்சத்தை மட்டும்தான் என்னால அடையிறதுக்கான முயற்சி என்கிட்ட இருக்கு அப்படின்னு தட் இஸ் குட் ஒன்லி. உங்க சக்திக்கு என்ன நினைக்கிறதோ ஒவ்வொருத்தருடைய சக்தி இல்லையா, அவங்களுடைய முயற்சி, அவங்க எந்த அளவுக்கு அதை உணர்ந்து இருக்காங்களோ அதற்கேற்றவாறு முயற்சி செய்து அவங்க எதை அடையணும்னு நினைக்கிறாங்க, மினிமம் லெவல் மோட்சம், அதையாவது நம்ம அடையிறதுக்கு நம்ம வந்து பயிற்சி செய்யணும் இல்லையா. சோ அதனால இங்க பிருத்து மகாராஜ் வந்து விடுதலைக்கான அந்த வரங்கள் வந்து வேஸ்ட், வர்த்லெஸ்ன்னு சொல்றாரு. அப்படின்னா அவர் அதை விட ஹையஸ்டா உணர்ந்து இருப்பார். இறைவனுடைய திருத்தொண்டு தான் எந்த நிலையிலுமே மேன்மையானது என்பது உணர்ந்த நிலை இல்லையா, அது வந்து ஹையஸ்ட். எப்படி சைதன்ய மகாபிரபு சொல்றாரு இல்லையா, நாதனம் நாஜனம் நா சுந்தரி, அந்த மாதிரி நிலை வந்து ஐயரா வந்து நிலைப்படுத்தி கொண்டவர்களுக்கு தான் அந்த உணர்வு வரும். நாம பேஸ் லெவல்ல இருக்கும்போது அட்லீஸ்ட் மோட்சமாவது செஞ்சு பகவானை திருநாடை அறிஞ்சு அங்க போய் பகவானுக்கு திருத்தொண்டு புரியலாமே அப்படின்னு நம்ம இந்த பேஸ் லெவலையாவது நம்ம அச்சீவ் பண்ணணும். சாரூப்பியமா சாலோக்கியமா எந்த முக்தி நமக்கு வேணும்ன்றது வந்து நாம யோசிக்கணும். அடுத்து 24-26 give me millions of years to hear your glories from devotees.
அவர் கேட்கிறார். அதாவது கோடி கோடியான காதுகள் எனக்கு கொடுங்கோ, அப்போ பக்தர்கள் உங்களுடைய புகழாரங்கள் பாடுறதெல்லாம் நான் கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது அவர் கேட்ட வரம். தட் ரெஸ்டோர்ஸ் ஒன்ஸ் ரிலேஷன்ஷிப் வித் யூ. இது 100% இல்லையா? ஸோ ஒன்லி அன் அனிமல் கிவ்ஸ் அப் சச் ஹியரிங். அப்படின்னா இறைவனுடைய புனித நாமங்கள், இறைவனுடைய செயல்கள், இறைவனுடைய புகழாரங்கள், இதையெல்லாம் ஒருத்தருக்கு கேட்கணுன்ற விருப்பம் இல்லாதவர்கள் அவங்க வந்து விலங்குக்கு வந்து கம்பேர் பண்ணிருக்காங்க. அப்படின்ட்டு போய் நம்ம யாராவது பௌதிகவாதி கிட்ட போய் நீ பக்தி பண்றது இல்ல, உனக்கு வந்து நீ விலங்குக்கு கம்பேரிஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அது தவறு. இதை நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, நாம எல்லாரும் கூட விலங்கிலிருந்து தான் இப்ப வந்து மனிதனால அந்த மனசுக்கு வந்திருக்கும், மனதளவுல இல்லையா? ஆரம்பத்துல நாம கூட பௌதீகத்துலதான் இருந்தோம் இல்லையா? ஏன்னா நமக்கு யாருமே இந்த ஞானத்தை சொல்லி கொடுத்தது கிடையாது. ஆனா நம்முடைய நிலை ஆல்வேஸ் நம்முடைய சுச்சுவேஷனை வந்து நாம பார்க்கணும். நீங்க எதை அப்ளை பண்ணனாலும் அடுத்தவங்க மீது பிரயோகிக்க கூடாது. நாம எந்த லெவல்ல இருக்கோம், நாம எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கோம், நாம எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த முயற்சி நாம எடுத்திருக்கோம், புரிஞ்சுக்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ணியிருக்கோம். சோ வாட் இஸ் த லெவல்? நாம அனிமல் லெவல்ல இருக்கிறோமா, இன்னும் அடர்ந்த அதாவது அஜ்ஞானமா இருக்கக்கூடிய மரஞ்செடி கொடி லெவல்ல இருக்கிறோமா இல்லையா? சோ இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி இங்க பிருத்து மகாராஜா சொல்றாருன்னா அவருடைய உணர்தல் ஸ்வயம் பகவானுடைய சக்தி ஆவேச ஸ்வரூபம் இல்லையா? அவர் அந்த லெவல்ல சுலபத்துல அடையப்பட முடியும். நாம அப்படி கிடையாது. வி ஆர் இந்த கனிஷ்டா. அதனால நம்முடைய லெவல்ல வந்து அட்லீஸ்ட் நம்ம முமுட்சுக்களாகி இறைவனுடைய நாட்டை அடையறதுக்காக நமக்கு வந்து பகவான் வந்து அருள் புரியட்டுமே நம்ம வேண்டிக்கணும் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் 27-28. ஸோ நான் உங்களுடைய திருப்பாதங்களுக்கு தொண்டு புரிவது மட்டும்தான் எனக்கு ஆசை அப்படின்னு சொல்றாரு. இஃப் லக்ஷ்மி இஸ் ஆங்கிரி யூ வில் டேக் மை சைட். அதாவது பகவானுக்கு மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறார். எப்பவுமே இந்த ஸ்டோரி நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? சிவபெருமானுக்கும் பார்வதிக்குமே வந்து சண்டை வரும்பொழுது சிவனடியார்கள் வந்து சிவனிடத்துல வந்து சிவன் அடியார்கள் வந்து தாயார்கிட்ட போகும்போது பார்வதி தாயார்கிட்ட இந்த பௌதிக, ஏன்னா ஷீஸ் த மாயாதேவி இல்லையா? அவங்க இந்த பிரபஞ்சத்தை ஆள்றவங்க, நமக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டே இருக்காங்க பௌதிகத்துல. சோ அதனால தாய்கிட்ட போகும்போது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டே இருப்போம். ஆனா சிவன் கிட்ட போகும்போது நம்ம வந்து கேட்க மாட்டோம், எதுவுமே கேட்க மாட்டோம். இதை நீங்க 90% வந்து சிவபெருமான் கிட்ட யாருமே வந்து பெருசா எனக்கு இது வேணும்னு கேட்க மாட்டாங்க. தாய் ஸ்தானத்துல சந்நிதி, அந்த தாயார் சந்நிதியில போயிட்டு தான் கேட்பாங்க. நமக்கு யார் அட்வைஸ் பண்ணாலுமே தாயார் சன்னதிக்கு போங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ நம்ம ஒருத்தருக்கு ஜாதகத்திலேயே வந்து சில கிரக அமைப்புகள் வந்து சரியில்லைன்னா லக்ஷ்மிக்கு வந்து அஷ்டோத்திரம் சொல்லுங்க, சிவா அதாவது சிவா அஷ்டோத்திரம் சொல்லுங்கன்னு யாரும் நமக்கு சொல்லி கொடுக்க மாட்டாங்க இல்லையா? லக்ஷ்மி, அதுக்கப்புறம் துர்கா அஷ்டோத்திரம், இப்படிதான் நமக்கு வந்து சஜஷன் கொடுப்பாங்க. ஏன்னா the attachment is from the motherly things தான் இல்லையா? தாய் தான் 9 திங்கள் வந்து சுமக்கிறாள் இல்லையா? இந்த பாடிலி அட்டாச்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாய்க்கு தான் அதிகம் தந்தையை விட. சோ ஞானம் வேணும்னு நம்ம வந்து சிவபெருமான்கிட்ட கேட்கலாம். அஜ்ஞானத்துல இருந்து வெளிப்படுறதுக்கு தான் நம்ம வந்து சிவபெருமான்கிட்ட போவோம். ஏன்னா he is a being great வைஷ்ணவா இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது லக்ஷ்மிக்கு சில சமயங்கள்ல வந்து தாயார் வந்து கீழே இறங்கி வருவாங்க பூலோகத்துல. என் பார்வதி தாயாரோட அப்படிதான் இறங்கி வந்து அர்த்தநாரீஸ்வரர் ஆனது கூட இல்லையா? கேதாரீஸ்வரர் விரதம் வந்த கதையும் அதனாலதான். அதுபோல லக்ஷ்மி தாயாரும் கூட வந்து கோவத்தோட வந்து போய் அமர்ந்த இடங்களும் உண்டு இல்லையா? சோ அந்த ஆங்கிள் யார் அந்த முனிவர் வந்து அதாவது விஷ்ணு மார்பல உதச்சார், அவர் யாரு? பிருகுமுனி இல்லையா? பிருகுமுனி வந்து என்ன பண்றாரு, நாராயணர் அந்த ஹிருதயத்து மேல வந்து அதாவது காலை வைக்கும் பொழுது ஆமா ஆமா லக்ஷ்மி, அங்க இருக்கக்கூடிய லக்ஷ்மி வந்து கோவத்தோட கிளம்பிடுவாங்க இல்லையா? அதுதான் இந்த இடத்துல நம்ம வச்சுக்கணும். ஆனாலும் வந்து பகவான் என்ன பண்ணார், அவருடைய பாதங்கள் வலிக்குதா அப்படிங்கறதான் அவர் வந்து செக் பண்ணாரே ஒழிய, சோ இங்க தாயார உதைச்சிட்டாங்க, அதாவது தன்னுடைய ஹிருதயத்து மேல உதைச்சதை அவர் வந்து பெருசா எடுத்துக்கல. சோ அப்படி யூ வில் டேக் மை சைட். ஆல் கிரேட் டிவோட்டீஸ் சர்வ் யூ. மிகப்பெரிய பக்தர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே தொண்டு புரிகிறார்கள் என்று 29வது ஸ்லோகத்துல சொல்றார். 30-31 வேதிக் அலூரிமெண்ட்ஸ் ஆர் பிலிவில்ரிங், கைண்ட்லி பெஸ்ட் ஆஃப் வாட் எவர் யூ திங்க் பெஸ்ட் டு மீ. அதாவது வேதிக் அலூரிமெண்ட்ஸ் அப்படின்னா வேதங்களுடைய நோக்கமே தெரியாம தான் நாம வந்து வேதங்களை வந்து பயன்படுத்துறோம் இல்லையா? சோ பலன் கருதும் செயல்கள், புலனுகர்ச்சி செயல்களுக்காக வேதங்கள் வந்து செயல்படுத்தப்படும் பொழுது அது வந்து நமக்கு பயத்தை தான் கொடுக்கும். இட் லீட்ஸ் டு ஃபியர். ஏன்னா
நம்ம அந்த கர்ம பந்தனங்களுக்கு எல்லாமே நம்ம எதிர்பார்ப்புகள் அந்த பலன்களை பெற்று அதனுடைய விளைவுகள் அந்த செயல்களால வந்து பந்தப்பட்டு மீண்டும் இந்த உலகத்திற்கு நாம திரும்பி வரணும் இல்லையா? தட்ஸ் வை நமக்கு குழப்பம் கலப்பம் எல்லாமே வரும். ஆனா எனக்கு எது நன்மையோ அதை நீங்க கொடுங்கன்னு சொல்றாரு. தட் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் வரம்னு நம்ம சொல்லலாம். நமக்கு எது நன்மைன்னு நமக்கு தெரியாது இல்லையா? சோ அதனால இறைவன் வந்து நமக்கு எது நன்மையாக இருக்கும்ன்றது வந்து அது நமக்கு ஆரம்பத்துல அது கசப்பா கூட இருக்கலாம். ஆனா இறுதியில அது வந்து நமக்கு சுகத்தை கொடுக்கும் இல்லையா? சோ அதுதான் சத்துவகுணத்தினுடைய இதுவே. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல நமக்கு எது நன்மையோ பகவான் கொடுப்பார். அது கஷ்டமா இருக்கட்டும் நஷ்டமா இருக்கட்டும் இல்லையா? சோ 32 38 வரங்கள் எல்லாம் கொடுத்துட்ட பிறகு பகவான் அந்த இடத்தை விட்டு கிளம்புறார். ஸோ அந்த இதுல வந்து 32 34 மேலும் பகவான் வந்து ரிது மன்னருக்கு வந்து பக்தியை வழங்குகிறார். அதை பத்தி சொல்றது 32வது ஸ்லோகத்துல இருந்து 34வது ஸ்லோகம் வரைக்கும். அதன் பிறகு அங்கிருந்து கிளம்புறாரு. 35 38 ரிது மன்னர் அனைவருக்குமே மரியாதைகள் அந்த இடத்துல தேவர்கள் எல்லாமே இருந்தாங்களே, மக்கள் எல்லாருமே இருந்தாங்க, அவங்களுக்கு எல்லாமே கௌரவம் செய்து விட்டு அவருடைய அரண்மனைக்கு திரும்புகிறார். ஸோ இதுதான் வந்து இந்த அத்தியாயத்தினுடைய தொகுப்பு. ஓகே, ஸோ நாம இப்போ ஃபர்ஸ்ட் மீனாட்சி மாதாஜி இருக்காங்களா? ரொம்ப அருமையான டாபிக் இன்னைக்கு நம்ம படிச்சது. ஸோ ஒருவருடைய உணர்தல். இருக்கேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் இப்ப வாசிக்கிறேன், நீங்க இந்த ஸ்லோகத்தை வாசிங்க. ஓகே. மைத்ரேய உவாச்ச பகவான் அபிவைகுண்ட சாகம் மகவதா விபுஹு யஜ்ஞைர் யஜ்ஞாபதிஸ்துஷ்டோ யஜ்ஞபுத்தம் அபாக்ஷதஹ. எஸ் வாசிங்க. படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மைத்ரேய உவாச்ச பகவான் அபிவைகுண்ட சாகம் பகவதா விபுஹு யஜ்ஞைர் யஜ்ஞாபதிஸ்துஷ்டோ யஜ்ஞாபுக்தம் அபாஷத. மைத்ரேய உவாச்ச மகா முனிவர் மைத்ரேயர் தொடர்ந்து கூறினார், பகவான் முழுமுதற் கடவுள் விஷ்ணு, அபி கூட, வைகுண்ட வைகுண்டத்தின் அதிபதி, சாகம் அவருடன், மகவதா தேவேந்திரன், விபுகு பகவான், யஜ்ஞை வேள்விகளினால், பதி வேள்விகளின் நாயகர், துஷ்டக மன நிறைவடைதல், யஜ்ஞவுக் வேள்விகளினால் மகிழ்பவர், தம் பிருது மன்னனுக்கு அபாஷத கூறினார். மொழிபெயர்ப்பு. மகா முனிவர் மைத்ரேயர் தொடர்ந்து கூறினார், எனது அன்பிற்குரிய விதுரரே, 99 வேள்விகளினால் மிக்க மன நிறைவடைந்த முழுமுதற் கடவுள் பகவான் விஷ்ணு அங்கே தோன்றினார். அவரோடு இணைந்து தேவேந்திரனும் வந்திருந்தான். பகவான் விஷ்ணு கூறலானார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கணும் மாதாஜி? பத்மா மாதாஜி வாசிங்கோ. ஸ்ரீ பகவான் உவாச ஏஷேதே அகாஷீத் பங்கம் ஹயமேத சதஸ்யஹ க்ஷமாபயத ஆத்மானம் அமூக்ஷ்ய சந்தும் அர்ஹசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஏஷ தே காஷித் பங்கம் ஹயமேத சதஸ்யஹ க்ஷமாபயத ஆத்மானம் அமுஷ்ய சந்தும் அர்ஹசி. ஸ்ரீ பகவான் உவாச்ச முழுமுதற் கடவுளாகிய பகவான் விஷ்ணு கூறினார், ஏஷ இந்திரதேவன், தே உனது அகாஷி செய்யப்பட்ட பங்கம் குறைவு, ஹய குதிரை, மேத வேள்வி, சதஸ்ய 100வது, உண்மையில், க்ஷமாப எதக மன்னிக்க வேண்டுகிறேன், ஆத்மனம் உன்னிடத்தில், அமுஷ்ய அவனை, சந்தும் மன்னிப்பாயாக, அர்ஹசி கட்டாயமாக. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணு கூறினார், எனது அன்பிற்குரிய பிருத்து மன்னனே, சொர்க்காதிபதி தேவேந்திரன் உனது 100 வேள்விகளையுமே நிறைவேற விடாது தொல்லை கொடுத்திருக்கிறான். அதற்கான வருத்தத்தை உன்னிடம் தெரிவிப்பதற்காக இங்கே வந்திருக்கிறான். ஆகையினால் அவனை நீ மன்னிப்பாயாக. பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் ஆத்மானம் என்கின்ற வார்த்தை அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது.
யோகிகளும் ஞானிகளும் ஒருவரை ஒருவர் அழைத்துக் கொள்ளும் போது அல்லது சாதாரணமானவனை கூட அவர்களது ஆத்மாவை குறித்தே அழைப்பர். தெய்வீகத்தன்மை கொண்ட பெரியோர் வாழ்கின்ற உயிர் என்பதே அவனது உடல் சார்ந்தது என்பதை ஒத்துக்கொள்வது இல்லை. தனிப்பட்ட ஆத்மா என்பது முழுமுதற் கடவுளின் முக்கியமான ஒரு பாகம் ஆனதினால் ஆத்மாவும் பரமாத்மாவும் தன்மையினால் வேறுபாடு உடையவன அல்ல. அடுத்து வரும் ஸ்லோகம் ஒருவனது உடல் என்பது மேலாடை போன்றது என்றும் உயர்ந்த தெய்வீகத்தன்மை உடைய பெரியோர் ஒரு ஆத்மாவிற்கும் பிறிதொரு ஆத்மாவிற்கும் இடையே பேதம் பார்ப்பதில்லை என்பதையும் விளக்குகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ் ஸ்லோகாஸ். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கணும் மாதாஜி? கலாவதி மாதாஜி வாசிங்க. சீதிய சாதவோ லோகே நரதேவா நரோத்தமா நாபித்ருஹந்தி பூதேப்யோ யர்ஹீனாத்மகலேவரம். எஸ், வாசிங்க கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிதியல் சாதவோ லோகே நரதேவ நரோத்தமாக நாபித்ருஹ்யந்தி பூதேப்யோ யர்ஹீனாத்மா கலேவரம். சிதிய அறிவில் உயர்ந்த பெரியோர், சாதவ நற்செயல்கள் செய்வதில் முனைப்புடையோர், லோகே இவ்வுலகத்தில், நரதேவ ஓ மன்னனே, நர உத்தமாக மனிதரில் சிறந்தோர், ந அபித்ரு யந்தி கெடுமதியாளர் ஆவதில்லை, பூதேபிய பிற உயிர்களுக்கு, யர்ஹி ஏனென்றால், ந இல்லை, ஆத்மா நான் அல்லது ஆத்மா, கலேவரம் இந்த பூத உடல். மொழிபெயர்ப்பு. ஓ மன்னனே, புத்தியில் சிறந்தோரும் பிற நலன் விரும்புவோரும் மனிதர்களின் சிறந்தவர் என கருதப்படுவர். ஓர் உயர்ந்த மனிதன் பிறருக்கு கேடு நினைக்க மாட்டான். அறிவிலே உயர்ந்தோர்கள் ஆத்மா வேறு உடல் வேறு என்பதை எப்போதும் உணர்ந்தவர்களே. பொருளுரை. புத்தி சுவாதீனம் இல்லாதான் ஓர் கொலை செய்தால் உயர் நீதிமன்ற நீதிபதி அவனுக்கு விடுதலை அளிப்பதை நாம் தினசரி வாழ்க்கையில் பார்க்கின்றோம். இதன் பொருள் என்னவென்றால், வாழ்கின்ற உயிர்கள் எல்லாம் தூயனவே காரணம் முழுமுதற் கடவுளின் முக்கியமான பாகங்கள் ஆகும். பௌதீக சக்தியின் கோரப்பிடியில் ஒருவன் சிக்கிக் கொள்ளும் பொழுது அவன் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு பலியாகி போகிறான். உண்மையில் அவன் எந்த செயலை செய்தாலும் அது ஜட இயற்கையின் தூண்டுதலினாலேயே செய்யப்படுகிறது. இது பகவத்கீதை 5.14 கூறப்பட்டுள்ளது. நா கிருத்வம் நா கர்மாணி லோகஸ்ய சிதிஜ பிரபுஹு ந கர்மபல சம்யோகம் ஸ்வபாவஸ்து பிரவர்த்ததே. உடல் பெற்ற ஆத்மா அவ்வுடல் நரகத்தின் தலைவனாக இருக்கும். அது நகரத்தின் தலைவனாக இருந்தும் அது எச்செயல்களையும் செய்வதில்லை, செய்யும்படி யாரையும் தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களுக்கு காரணமாய் இருப்பதும் இல்லை. இவை எல்லாம் ஜட இயற்கையின் முக்குணங்களின் கட்டளையின் பேரிலேயே நடைபெறுகின்றன. உண்மையிலேயே உயிர்களோ அல்லது ஆத்மாவோ எதுவும் செய்வது இல்லை. ஜட இயற்கையின் கட்டளையின் கீழேயே எல்லாம் நடைபெறுகின்றன. ஒரு மனிதன் நோயுற்ற பொழுது அந்நோயின் அறிகுறிகள் அவனுக்கு உண்டாகும் எல்லா உபாதைகளுக்கும் மூல காரணமாகின்றன. உன்னதமான விழிப்புணர்வு அல்லது கிருஷ்ண உணர்வில் சிறந்தவர்கள் ஜட இயற்கையின் கட்டளையின் கீழ் உள்ள ஆத்மாக்களுக்கோ அல்லது அவற்றின் செயல்களுக்கோ என்றும் பொறாமை கொள்வது இல்லை. உன்னதமான விழிப்புணர்வு கொண்டவர்கள் சிதிய என்று அழைக்கப்படுகிறார்கள். சிதி என்றால் புத்தி மேன்மை என்றும் மிகவும் உயர்ந்த என்றும் பக்தன் என்றும் பொருள்படும். பக்தியும் சிறந்த புத்தியும் வாய்க்க பெற்ற ஒருவன் தனது உடலுக்கோ அல்லது ஆத்மாவிற்கோ எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பது இல்லை. அவர்கள் ஏதேனும் முரண்பாடுகள் கண்டால் மன்னிக்கிறார்கள். ஆன்மீக அறிவில் உயர்ந்தோரின் தன்மையே
இம்மன்னிக்கின்ற குணம்தான் என்று சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச், வெரி நைஸ். வேற யாராவது வாசிக்கணுமா மாதாஜி இன்னைக்கு? அவ்வளவுதானே? ஜெயந்தி மாதாஜி வாசிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓகே கிருஷ்ணா சரி, மாதாஜி. இந்த ஸ்லோகத்தோட லாஸ்ட், ஏன்னா 7:45க்கு ராதிகா மாதாஜி வருவாங்க. ஓகே, அதனாலதான் ஐ வில் லீவ். சோ சாரி, வாசிங்க. இல்லைன்னா நாளைக்கு வாசிங்க மாதாஜி. இது வரைக்கும் நான் சொல்லிடுறேன். ஓகே நாளைக்கு நீங்க வாசிங்க நாளைக்கு. ஓகே மேடம். சோ இப்போ நம்ம பகவான் வந்து அந்த யாகசாலையில இல்லையா, அவங்க யஜ்னங்கள் செய்துட்டு இருக்காங்க. அஸ்வமேத யஜ்னம் செய்யக்கூடிய அந்த யாகசாலையில வந்து தோன்றுகின்றார் பிருது மன்னர் முன்னாடி. சோ அங்கே மைத்ரேய மகரிஷி வந்து இப்ப விதுரருக்கு சொல்லிட்டு இருக்காரு இதான். சோ பகவான் அபிவை குண்ட சாகம்ப மகவதா விபுஹு யஜ்ஞைர் யஜ்ஞபதிஸ்துஷ்டோ யஜ்ஞாபுக்தம் அபாஷதஹ. மைத்ரேய உவாச்ச. மாமுனிவர் மைத்ரேயர் தொடர்ந்து கூறுகிறார், பகவான் முழுமுதற் கடவுள் விஷ்ணு, அபி கூட, வைகுண்டத்தின் அதிபதி, சாகம் அவருடன், மகவதா தேவேந்திரன், விபுகு பகவான், யஜ்ஞை வேள்விகளினால், பதி வேள்விகளின் நாயகர், துஷ்ட மன நிறைவடைதல், யஜ்ஞ புக் வேள்விகளினால் மகிழ்பவர், தம் பிருது மன்னனுக்கு அபாஷத கூறினார். மாமுனிவர் மைத்ரேய என்ன சொல்றாருன்னா இந்த இடத்துல, எனது அன்பிற்குரிய விதுரரே தெரிஞ்சுக்கோ, இங்க என்ன நடக்கிறதுன்றத வந்து இப்போ அங்க அந்த வேள்வி சாலையில என்ன நடக்கிறதுன்றத நான் மேலும் உனக்கு எடுத்துரைக்கிறேன். அதை நீ புரிஞ்சு கொள்ள முயல்வாயாக. 99 வேள்விகளை ஆல்ரெடி முடிச்சாச்சு. இந்த 100வது வேள்வியில வந்து அதாவது இந்திரன் வந்து அந்த அசுவத்தை வந்து கவர்ந்து சென்று விடுகின்றான். வேள்வி நிறைவடையவில்லை. மேலும் பிரம்மர் வந்து நீ வந்து இது விதி என்று சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அதை நீ ஏற்றுக்கொள்வதற்கு நீ வந்து தயாராக இரு அப்படின்னு சொல்றாரு. மேலும் வந்து இந்திரன் வந்து பாவ செயல் செய்வதற்கு, அதாவது அடமெண்டா இந்த யக்னத்தை முடிச்சே ஆகணும்ன்ற அந்த இது வந்து நீ அட்டாச் பண்ணிக்காத. நீ ஆல்ரெடி வந்து இறைவனுடைய அம்சமாக தோன்றியவர் இல்லையா? சோ தூய பக்தனும் கூட. சோ நீ இந்த வேள்விகளை செய்ய வேண்டிய அவசியம் கூட கிடையாது. யாருக்கெல்லாம் வேள்விகள், கனிஷ்ட நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வேள்விகள் ப்ராசஸ் எல்லாமே இல்லையா? வைதி பக்தி, சாதன பக்தி, ராகனுக பக்தி எல்லாமே வந்து நார்மலா, அதாவது ஒரு உயிர் வாழி வந்து பக்தியில வந்து பக்குவமற்ற நிலையில இருக்கும் பொழுது, அந்த பயிற்சி செய்யக்கூடிய நிலையில இருக்கும் பொழுதுதான் அதெல்லாம் தேவை. ஒருவர் பக்குவம் பெற்ற பிறகு இறைவனோடு எப்பவுமே அவங்க சம்பந்தம் பட்டு இருக்கும் பொழுது அவர்கள் வந்து இதையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால கிரவுண்ட் ரூலா வந்து நம்ம அதெல்லாம் பிலாசபியை வந்து தவறான இடத்துல வந்து சொல்லி நாம தவறான ஒரு வழிகாட்டுதல கண்டிப்பா செய்யக்கூடாது. பிருது மன்னருடைய உணர்தல் வேறு, சாதாரண மக்களுடைய உணர்தல் வேறு இல்லையா? சோ அப்ப அதனால அவர் வந்து இருந்தும் அந்த யாகங்கள் எதற்கு செய்கிறார் என்றால், எல்லாரும் அவருடைய தளத்துல இல்லையா? அதாவது அவர் ஞான தளத்துல இருக்கார். நிறைய பேர் வந்து உடல் தளத்துலதான் இருக்கும் இல்லையா? அவர்கள் உடல் தளத்துல இருக்கிறவங்களுக்கு எது தேவையோ அதை நம்ம கண்டிப்பா செய்து காட்டணும். அதுக்காக தான் யஜ்னங்களே செயல்படும். ஏன் இறைவனே சொல்றார், இந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கு சம்பந்தம் கிடையாது, குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் இல்லையா? பௌதிக இயற்கைக்கு அப்பாற்பட்டவர், இருந்தும் நான் இந்த இடத்தில் வந்து அவதரிக்கும் பொழுது நான் செயலில் ஈடுபட்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். ஏன்னா என்னை பார்த்து இல்லையா, மற்றவர்கள் வந்து செயலாற்றாமல் போய்விட்டால் அதற்காக தான் பகவான் செயலில் எப்பொழுதுமே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் இல்லையா? மேலும் அவர் 24/7 செயல்பட்டு கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு ஜீவன்லையுமே இல்லையா? பரமாத்மாவா இருந்து. அவர் இல்லை என்றால் இந்த ஆத்மா இயங்கவே இயங்காது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சோ 99 வேள்விகளினால் மிக்க மனநிறைவு அடைந்த முழுமுதற் கடவுள் பகவான் விஷ்ணு அங்கே தோன்றினார். அவரோடு இணைந்து தேவேந்திரனும் அந்த இடத்துல வந்திருந்தான். சோ பகவான் வந்து பின்வருமாறு பேசுறார் நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து. ஏஷே தே அகாஷீத் பங்கம் ஹயமேதா சதஷ்யஹ ஷமாபயத ஆத்மானம் அமோக்ஷ்ய சந்தும் அர்ஹசி. ஸ்ரீ பகவான் உவாச்ச. முழுமுதற் கடவுளாகிய பகவான் மகாவிஷ்ணு சொல்றார், ஏஷ இந்திர தேவன் தே உனது ஆகர்ஷித் செய்யப்பட்ட பங்கம் குறைவு, அய குதிரை, மே வேள்வி, மேதக வேள்வி, தைஸ்ய 100வது, சதஷ்ய 100வது, யா உண்மையில், ஷமாப எத மன்னிக்க வேண்டுகிறான், ஆத்மனம் உன்னிடத்தில், அமோக்ஷய அவனை, சந்தும் மன்னிப்பாயாக, அர்ஹசி கட்டாயமாக. இப்போ பகவான் வந்து அறிவுறுத்துகிறார் பிருது மன்னருக்கு. முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணு கூறினார், எனது அன்பிற்கினிய பிருது மன்னனே,
சொர்க்காதிபதி தேவேந்திரன் உனது 100 வேள்விகளையுமே நிறைவேற விடாது தொல்லை கொடுத்திருக்கிறான். அதற்கான வருத்தத்தை உன்னிடம் தெரிவிப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றான். ஆகையால் நீ அவனை மன்னிப்பாயாக. இப்போ பகவான் வந்து சொல்றார், அட்வைஸ் பண்றார். யாருக்கு? பிருது மன்னர். நம்ம படிச்ச பண்புகள் இல்லையா, அதாவது 16வது அத்தியாயத்துல முதல் 3 ஸ்லோகங்கள்ல. சோ ஒன்று வந்து குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. இதை நான் நிறைய கிளாஸஸ்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எத்தனையோ பண்புகள், 26 பண்புகள் இருக்கு அதுல. அது எல்லாமே தெய்வீகமான பண்புகள். அந்த தெய்வீகமான பண்புகள்லயே முதல்ல குற்றம் பார்ப்பதில் விருப்பமின்மை, அதுக்கப்புறம் மன்னிக்கக்கூடிய குணம். இது ரெண்டும் இருந்தாதான் நாம வந்து ஆன்மீகத்துல அடியெடுத்து வச்சிருக்கோம்னு அர்த்தம். இந்த 2 குணாதிசயங்கள் நம்ம கிட்ட அதாவது இல்லைன்னா நாம் எவ்வளவு பக்தி பண்ணாலுமே இல்லையா, அது வந்து நாம் இன்னும் பக்தி பாதையில வந்து அடியெடுத்து வைக்கல. நாமளே நாம எவாலுவேஷன் பண்ணிக்கணும். ஓகே. சோ இங்க பொருளுரையில வந்து இந்த ஸ்லோகத்துல ஆத்மானம் என்ற வார்த்தை வந்து அதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் நமக்கு இங்க மேற்கோள் காட்டுகிறார். யோகிகளும் ஞானிகளும் ஒருவரை ஒருவர் அழைத்து கொள்ளும் பொழுது அல்லது சாதாரணவனை கூட அவர்களது ஆத்மாவை குறித்தே அழைப்பர். ஸோ மனசுல இருந்து நம்ம ஒருத்தர் நோக்கும் பொழுது நாமளும் அவரும் வந்து ஒன்றுதான், சமநிலைதான். அவனும் ஒரு ஜீவன், நாமளும் ஒரு ஜீவன் இல்லையா? அப்படி ஏன்னா ஆன்மாவுக்கு எந்த வேதங்களும் கிடையாது. நித்தியமான இந்த ஆத்மாக்கள் எல்லாமே இறைவனுடைய பின்ன பகுதிகள் அப்படிங்கிற மனசு இல்லையா. வித்யா வினயே சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி இல்லையா. சோ அந்த மனப்பக்கம் தத்துவதர்ஷி மாதிரி அந்த நிலையை வந்து கண்டிப்பா நம்ம எடுத்துட்டு வரணும். சோ நமக்கு அந்த மனப்பான்மை இல்லைன்னாலும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டின் மூலியமா அதை வந்து நாம அபிவிருத்தி செய்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. சோ இங்கே வாழ்கின்ற, அதாவது தெய்வம் பெரியோர் வாழ்கின்ற உயிர் என்பது அவனது உடல் சார்ந்தது அவனது உடல் சார்ந்தது என்பதை ஒத்துக்கொள்வது கிடையாது இல்லையா. உடல் வந்து ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை அந்த ஜீவன் அடையிறது அவனுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறும் அவன் மரணிக்கும் பொழுது முந்தைய ஜென்மத்துல எப்படிப்பட்ட உணர்வுகளை கொண்டு அந்த உடலை நீத்தானோ அதை கொண்டு அவன் ஒரு குறிப்பிட்ட உடலை அவன் அடைய பெறுகிறான். சோ உடல் தளம் என்பது தற்காலிகமான ஒன்று இல்லையா. அதற்குத்தான் வந்து பிறப்பு உண்டு, அதற்குத்தான் வந்து மூப்பு உண்டு, அதுக்குதான் வியாதி வரும், அதுக்குதான் வந்து மரணமும் உண்டு. ஆன்மாவுக்கு மரணம் கிடையாது. அவன் நித்தியமானவன், மிக பழமையானவன், புராதனன் இல்லையா. அவனை வந்து நீராலோ நெருப்பாலோ இல்ல காற்றாலோ எதையுமே செய்ய முடியாது. காற்றால உலர்த்தவும் முடியாது, நீரால நனைக்கவும் முடியாது, நெருப்பால் எரிக்கவும் முடியாது இல்லையா. மேலும் எந்த ஆயுதத்தை கொண்டும் அவனை துண்டிக்கவும் முடியாது. இதை நம்ம 2nd சாப்டர் பகவத்கீதையில அழகா நமக்கு பகவான் எடுத்துரைச்சிருக்கார். அதை நம்ம வாசிச்சும் இருக்கோம் இல்லையா. சோ அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை வந்து நாம உணரும் பொழுது நாம் அடுத்த உயிர்களிடத்துல அன்பு பாராட்டக்கூடிய அந்த மனசு மட்டும்தான் நமக்கு வரும். குரோதம் என்பது கண்டிப்பாக நமக்கு இருக்காது. சோ ஒருத்தர் குரோதத்தை விடணும்னா அனைவரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பான்மையை வந்து வளர்த்துக்கணும். அந்த ஒன்று போல மனப்பான்மை எதனால வரும்னாக்கா இந்த ஆத்ம ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் வரும் இல்லையா. நாம ஆத்மா, இந்த உடல் என்பது ஒரு சட்டை தான் இந்த ஆன்மாவுக்கு இல்லையா. நம்ம இந்த உடலை ரட்சிக்கிறோம்ன்றன்னா அந்த சட்டையை தான் நம்ம ரொம்ப பாதுகாத்துட்டு இருக்கோமே ஒழிய ஆன்மாவை வந்து பாதுகாக்கலன்னு அர்த்தம். சோ நாம செய்யக்கூடிய பௌதீக செயல்கள் எல்லாமே பௌதீகத்திலிருந்தே நாம் மாற்றும் பொழுது இந்த சட்டையை வந்து நம்ம கிளீன் பண்ணி அயரன் பண்ணி போடுறதுக்கு மட்டும்தான் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. உண்மையிலே அந்த சட்டையை போட்டுக்கக்கூடிய அந்த உடல்ல இருக்கக்கூடிய அழுக்கு, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்க வந்து நாம கவனிக்கிறதே கிடையாது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. அதனால ஆத்மாவும் பரமாத்மாவும் தன்மையில் வேறுபாடு உடையவை அல்ல. குவாலிட்டியில ஆத்மாவும் பரமாத்மாவும் வேறுபட்டவர்கள் கிடையாது. பகவான் நித்தியமானவர், ஆன்மாவும் நித்தியமானது. பகவானிலிருந்து தோன்றியதுதான் இந்த ஆத்மாக்கள் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வரும் ஸ்லோகம், ஒருவனது உடல் என்பது மேலாடை போன்றது என்றும் உயர்ந்த தெய்வீக தன்மை உடைய பெரியோர் ஒரு ஆன்மாவிற்கும் பிறிதொரு ஆன்மாவுக்கு இடையே பேதம் பார்ப்பதில்லையும் விளக்குகிறது இல்லையா. இந்த உடல் அதாவது பக்தி வைபவ் கிளாஸ்ல நம்ம படிச்சோம் இல்லையா. பகவத்கீதையில 22 ஸ்லோகம் 2.22 ஸ்லோகம் வந்து நாம வாசிக்கிறோம்.
ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது. ஒவ்வொரு அத்தியாயமே அற்புதம் தான், நிறைய கருத்துக்கள் இல்லையா. வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிரஹ்ணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணானி அந்யானி சம்யாதி நவாமி தேகி இல்லையா. அதாவது எவ்வாறு ஒரு மனிதன் வந்து பழைய ஆடைகளை களைந்து இல்லையா, சோ புதிய ஆடைகளை வந்து இந்த உடலுக்கு வந்து கொடுக்கிறானோ, அது போல இந்த ஆத்மாவும் வந்து பற்பல உடல் எனக்கூடிய ஆடைகளை களைந்து வந்து, அதாவது இந்த உடை வந்து எப்போ வந்து இனிமே இந்த உடை வந்து உபயோகப்படுத்த முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன். நாம கூட நிறைய ஆடைகள் வாங்குறோம் இல்லையா. ஒரு 5 வருஷத்துக்கு முன்ன வாங்கின அந்த ஆடை வந்து இப்ப பழுதடைஞ்சு அது எப்பயோ கூட நம்ம தூக்கி கூட எரிஞ்சிருக்கலாம். அது போல இந்த உடல் வயோதிகமான பிறகு இல்லையா, வியாதிகளோட உழண்டு கொண்டிருக்கும் போது இந்த உடல் இனிமே பிரயோஜனப்படாது. இந்த ஆன்மா வந்து இதுல குடிக்கொண்டிருக்கிறதுக்கு இல்லையா. நன்னிலை அடையணும்னா இந்த ஆன்மா ஒரு உடல்ல வந்து குடிக்கொண்டால் மட்டும்தான் அவர்கள் வந்து நன்னிலை அடையவார்கள். சோ அப்போ இந்த யூஸ்லெஸ்ஸா போகக்கூடிய இந்த உடலை வந்து கலைந்துட்டு வேறு ஒரு உடலை வந்து ஏற்கிறது. சோ அந்த ஒரு நிலை வந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். சோ அந்த நித்தியமற்றதுதான் இந்த உடல், நித்தியமானது ஆன்மா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேலும் சீதிய சாதவோ லோகே நரதேவா நரோத்தமா நாபித்ருஹ்யந்தி பூதேப்யோ யர்ஹீனாத்மகலேவரம். சீதிய அறிவியல் உயர்ந்த பெரியோர், சாதவ நற்செயல்கள் செய்வதில் முனைப்புடையோர், லோகே இவ்வுலகத்தில், நரதேவா ஹோ மன்னனே, நர உத்தமா மனிதர்களில் சிறந்தோர், ந அபித்ருஹ எந்தி கெடுமதியாளர் ஆவதில்லை, பூதேப்ய பிற உயிர்களுக்கு, எர்ஹி ஏனென்றால், நான் இல்லை, ஆத்மா நான் அல்லது ஆத்மா, கலேவரம் இந்த உடல், ஓ மன்னனே புத்தியில் சிறந்தோரும் அப்படின்னா ஆத்ம ஞானத்தை புரிஞ்சின்றவங்க, பிறர் நலல் விரும்புவோரும். இந்த நிலை, இந்த புத்தியில சிறந்தவரா இருப்பவங்க கண்டிப்பா பிறர் நலத்தை கண்டிப்பாக அவர்கள் பார்ப்பார்கள். தான் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலுமே அடுத்தவர்களுக்கு ஏதாவது நம்ம வந்து தீங்கு இழைத்து விடுவோமா அப்படிங்கிற உணர்வு கொண்டு அதை செக் பண்ணி தான் அந்த வேலையை செய்வாங்க. சோ தனக்கு மாத்திரம் நன்மை பயக்கக்கூடியதாக பார்க்க மாட்டாங்க. எல்லோருக்கும் நன்மை பயக்க வல்லக்கூடிய செயல் எதுவோ அதை தான் இந்த புத்தியில் சிறந்தோர் செய்வார்கள். மனிதர்களில் சிறந்தவர் என்று கருதப்படுவர். ஒரு உயர் மனிதனின் பிறருக்கு கேடு நினைக்க மாட்டான். ஒரு உயர்ந்த மனிதன் வந்து அடுத்தவங்களுக்கு எப்பவுமே கேடு நினைக்கவே மாட்டான். அவனால முடிஞ்சது எல்லாமே அடுத்தவங்களுக்கு சகாயத்தை தான் பண்ணுவானே ஒழிய கேடு என்பதை நினைக்க மாட்டான். அறிவில் உயர்ந்தோர்கள் ஆத்மா வேறு உடல் வேறு என்பதை எப்பொழுதும் உணர்ந்தவர்கள் தான் இல்லையா. இந்த உடல் என்பது ஒரு சட்டையை மாதிரிதான், கலைந்தெறிந்து விட்டு வேறு ஒரு புதிய உடலை வந்து அந்த ஆத்மா ஏற்கும் கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு. புத்தி சுவாதீன எஸ் மென்டலி ரிட்டார்டட் இல்லையா, மென்டலி ஸ்டேபிளா இல்லாதவங்க, புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க ஒரு தவறு செஞ்சுட்டா அவங்களுக்கு மன்னிப்பு, ஜட்ஜே வந்து அவங்களுக்கு வந்து மன்னிப்பு கொடுத்து ஒரு மனநல இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஆஸ்பத்திரிக்கு வந்து அனுப்பிச்சு விடுவாங்க இல்லையா. புத்தி சுவாதீனம். அவர் ஒரு கொலை செய்தால் உயர் நீதிமன்ற நீதிபதி அவனுக்கு விடுதலை அளிப்பதை நாம் தினசரி வாழ்க்கையில நம்ம கண்டிப்பா பார்க்கிறோம். இதன் பொருள் என்னவென்றால், வாழ்கின்ற உயிர்கள் எல்லாமே தூயனவாக இருக்க வேண்டிய காரணம் அப்படின்னா பியோர் அப்படின்னா புத்தி வந்து இன்டெலிஜென்ஸ் கரெக்டா வேலை செய்யணும்னா இங்கேயும் வந்து சுத்தமா இருக்கணும்ன்ற அந்த இது உண்டு, பண்பு வேணும். உண்மையிலே ஆன்மா எப்பவுமே தூய்மையானதுதான். ஆனா அதை மேல நம்ம இந்த சூக்ஷ்ம உடல் என்ன பண்றோம், புத்தி மனசு இல்லையா, அகங்காரம் இதெல்லாம் நம்ம வந்து தூய்மைப்படுத்தணும் சூக்ஷ்ம உடலை. வாழ்கின்ற உயிர்கள் எல்லாம் தூயனவே, மேலும் அவை எல்லாமே முழுமுதற் கடவுளுடைய பாகங்கள் தான், பின்ன பகுதிகள் தான் என்பது தெரிஞ்சிருக்கும். பௌதிக சக்தியின் கோரப்பிடியில் ஒருவன் சிக்கிக் கொள்ளும் பொழுது இந்த ஜட இயற்கையில வந்து முக்குணங்களுக்கு பலியாகி போகிறான் இல்லையா. அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இந்த குணாதிசயத்துல ஏதோ ஒரு குணத்துல இருந்து அவன் வந்து செயல்படுத்துகிறான். உண்மையில் அவன் எச்செயலை செய்தாலும் அது ஜட இயற்கையின் தூண்டுதலிலே செயல்படுகிறது. எஸ், யார் ஹூ இஸ் த டூயர் நம்ம படிச்சிருக்கோம், 3rd சாப்டர் பகவத்கீதையில வருது இல்லையா. ஹூ இஸ் த டூயர்? அப்போ ஆன்மா செயல்படுதா, பரமாத்மா செயல்படுகிறாரா இல்லையா, இல்ல இந்த என்னது புலன்கள் தான் செயல்படுகிறதா? மூல காரணம் இந்த பிரகிருத்தினுடைய 3 குணங்கள் தான் மூல காரணமே. சோ அந்த 3 குணங்கள்ல அந்த ஜீவன் எந்த குணாதிசயத்தின் மீது அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவனுடைய குணாதிசயம் வந்து நிர்ணயிக்கப்படுகிறதோ அவ்வாறே அவன் என்ன பண்றான், அவனுடைய ஆசை இல்லையா,
ஒரு ஆசை என்ப பண்ணக்கூடிய அந்த பண்பை வந்து ஆன்மா வந்து எடுத்துட்டு வரும்போது அந்த மனசு, புத்தி, அகங்காரம், புலன்கள் எல்லாமே வந்து செயல்படுத்தி வரும். இங்க செயலாற்றுவது யாரு? இந்த பண்புகள் தான். அதாவது இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், மனசு, புத்தி இல்லையா, இதெல்லாம் தான் செயல்படுமே. ஆன்மா செயல்படுவது கிடையாது. அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது பகவத்கீதையில 5.14 என்ன சொல்றாங்க? நான் கர்த்திருவம் நான் கர்மாணி. கர்த்திருவம் நான் என்றால் இல்லை இல்லையா, அதாவது செயல்படக்கூடியது. லோகஸ்ய சுஜதி பிரபு நான் கர்மபல சம்யோகம் ஸ்வபாவஸ்து பிரவர்த்ததே. உடல் பெற்ற ஆன்மா இல்லையா, அந்த உடல் நகரத்தின் தலைவனாக இருந்தும், அதாவது இது 9 அதாவது கதவுகளை கொண்ட நகரம் இந்த உடல் இல்லையா. அதே 5th சாப்டர்ல தான் நம்ம படிக்கிறோம் இல்லையா. 2 கண்கள், 2 காதுகள், வாய் இல்லையா, 2 நாசிகள் மற்றும் பிறப்பு உறுப்புகள், கழிவு உறுப்புகள் இல்லையா. இந்த 9 நவத்வாரம் தான் இந்த இது ஒரு அரண்மனையா நம்ம, அதாவது இது ஒரு கிங்டம், அதாவது ஒரு சாம்ராஜ்யம், ஏதோ ஒண்ணு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துட்டாலும் இந்த சாம்ராஜ்யத்துல ஆளக்கூடியவன் யாரு? ஆன்மா இல்லையா. அவனுக்கு வந்து சப்போர்ட்டா யார் இருக்கிறது? அதாவது எல்லாத்துக்குமே அப்ரூவலா கொடுக்கறது அவனுக்கு. அதாவது ஒரு சிற்றரசனுக்கு எப்படி பேரரசன் வந்து செயல்படுவாங்களோ அது போல சுப்ரீமா இருக்கக்கூடிய பரமாத்மா வந்து இந்த ஜீவன் வந்து ஆசை கொள்ளும் பொழுது அது உள்ளுக்குள்ள அவனுடைய பண்பு, அதாவது அவன் எந்த குணாதிசயத்தோடு அவன் வந்து இயங்கி கொண்டிருக்கின்றானோ அதற்கேற்றவாறு அந்த ஆசையை வந்து நிறைவேற்றணும்ன்ற மனசு வரும் இல்லையா. புத்தி மனசு ரெண்டுமே வந்து செயல்பட ஆரம்பிக்கும். ஆனா அவன் சத்துவத்துல இருக்கும்போது இது செய்யக்கூடாது அப்படின்னு தோணும் இல்லையா. சோ இறைவன் வந்து உள்ளுக்குள்ள இருந்து அப்ரூவல் கொடுக்கிறார். ஸோ இது நன்மை என்பது நமக்கு தெரியும் பொழுது அந்த அந்த சத்துவ குணத்திலிருந்து செயல்படக்கூடியது எல்லாமே முன்னேற்ற பாதையில போகும். அதே அஜ்ஞானத்துல இருக்கிறவன் வந்து அவன் செய்யக்கூடிய செயல்கள் அவனுக்கே வந்து மோசமான ஒரு நிலையை கூட ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பேராசை, அதாவது கட்டுக்கடங்காத ஆசை கொண்டு செயல்படுபவன் வந்து ரஜோகுணம். சோ ஒரே செயலை வந்து 3 விதமா செயல்படுத்த முடியும் இல்லையா. அந்த அப்ரூவல் யாரு கொடுக்குறாரு? பரமாத்மா கொடுக்குறாரு. சோ இந்த அப்ரூவல் கொடுக்கறது மட்டும் பரமாத்மா, செயல்படுறது எல்லாமே எது இந்த இடத்துல? குணாதிசயத்தின் அடிப்படையில எல்லா டிபெண்டா இருக்கக்கூடிய இந்த புலன்கள், மனசு, புத்தி எல்லாமே செயல்படும். இவையெல்லாம் தனித்து இயங்காது குணாதிசயத்தின் அடிப்படையில. அதுதான் பேசிக் காரணமே. செய்யும்படி யாரையும் தூண்டுவதும் கிடையாது இல்லையா. இந்த ஆத்மா வந்து யாரையுமே செயல்படுன்னு சொல்றது கிடையாது. இதை செய்ய அதை செய்யணும்னு சொல்றதே கிடையாது. செயல்களின் பலன்களுக்கு காரணமா இருப்பதும் கிடையாது. ஏன்னா அவனே செயல்படுறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவன் எதுக்கு காரணமா இருக்க போறான்? கிடையாது இல்லையா. ஆத்மா காரணமாக கிடையாது. ஆனால் ஆத்மா தான் பனிஷ்மெண்ட் அனுபவிக்குது இல்லையா. இது ஒரு கான்ட்ரடிக்டரி. இது நாம 2nd சாப்டர்ல படிக்கிறோம். உண்மையிலே ஆன்மா செயல்படுவது கிடையாது. இந்த ஏற்கனவே 3 குணங்களால் வந்து மனசு, புத்தி, அகங்காரம் மற்றும் வந்து இந்த புலன்கள் செயல்படும் பொழுது ஆத்மா ஏன் இன்னொரு பிறவி எடுத்து அனுபவிக்கணும் இல்லையா. ஆத்மா ஏன் நரகத்திற்கு செல்லணும்? ஆத்மா ஏன் சொர்க்கத்துக்கு செல்லணும் இல்லையா. அனுபவிக்கிறது யாரு? ஆத்மாதான் இல்லையா. ஏன் அப்படின்னா ஆத்மாதான் மூல காரணமாகிறது. அதாவது ஒன்றின் மீது ஆசை கொள்ளக்கூடிய அந்த பண்பு வந்து எடுத்துட்டு வருது ஆத்மாதான். எஸ், அந்த டிசையர் என்னக்கூடிய அந்த ஆசை வந்து ஆத்மாவிலிருந்து தான் வருது இல்லையா. அதனால்தான் எதை டிசைர் பண்ணணும்ன்றது இந்த ஆத்மா ஃபர்ஸ்ட் யோசிக்கணும் இல்லையா. சோ பௌதிகத்தின் மீது ஆசை கொள்வதா, ஆன்மீகத்தின் மீது ஆசை கொள்வதா என்பது இந்த ஆன்மீக தளத்தில் செல்வதற்கான ஆசைகளையும் பௌதிக தளத்திலே நிலை பெறக்கூடிய ஆசைகளுமே இந்த ஆத்மா தான் எடுத்துட்டு வரும். அதனால் அது ஒரு ஆசை மட்டும்தான் படும், செயல்படுத்தவே படுத்தாது இல்லையா. ஆசை நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம். எனக்கு இப்போ அந்த பக்கத்துல ஒரு பெரிய பில்டிங் இருக்கு, அதை பார்த்த உடனே ரொம்ப அழகா இருக்கே, இது நமக்கு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம ஆசைப்படுறது தப்பு கிடையாது இல்லையா. ஆனா அந்த ஆசையை வந்து எந்த கோணத்துல எடுத்துட்டு போறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாகம் இது இல்லையா. சோ அதை வந்து செயலாக்கி விடுவது எல்லாமே இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால் செயல்படக்கூடிய இந்த புலன்களின் செயல்கள் மற்றும் வந்து கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இந்த 15, அடுத்து மனசு, புத்தி, அகங்காரம், இந்த இயற்கையினுடைய மூன்று குணங்களுடைய தோன்றாத பண்பு இருக்கு பாரு, அதுதான் இந்த இத்தனையுமே வந்து செயல்படுத்தும். 24 பண்புகள்ல அது ஒரு பண்பு இல்லையா. சோ இவையெல்லாம் ஜட இயற்கையின் முக்குணங்களின் கட்டளையின் பேரிலே நடைபெறுகின்றன. உண்மையில்
உயிர்களோ அல்லது ஆத்மாவோ எதுவுமே செய்யறது கிடையாது இல்லையா? சோ ராதிகா மாதாஜி வந்திருந்தா சொல்லிடுங்க. நான் ஐ வில் க்ளோஸ் திஸ். ஜட இயற்கையின் கட்டளையின் கீழே எல்லாம் நடைபெறுகின்றன. ஒரு மனிதன் நோயற்றிருக்கும் போது நோயின் அறிகுறிகள் அவனுக்கு உண்டாக்கும் எல்லா உபாதைகள் மூலமாக அவனுக்கு காரணம். இப்ப கோல்டு வரப்போகுதுன்னா நமக்கு தெரியும், கோல்டு வந்த பிறகு ஜுரம் வரும், எல்லாமே நமக்கு தெரியும். உன்னதமான விழிப்புணர்வு அல்லது கிருஷ்ணனடி சிறந்தவர்கள் ஜட இயற்கையின் கட்டளின் கீழ் உள்ள ஆத்மாக்களுக்கோ அல்லது அவற்றின் செயல்களுக்கோ என்றும் பொறாமை கொள்வதே கிடையாது. ஒரு கிருஷ்ண உணர்வு நிலை பெற்றவர்கள் பௌதிக தளத்திலிருந்து அவர்களுடைய அடுத்தவர்கள் முன்னேற்றத்தை கண்டு அவர்கள் என்றைக்குமே பொறாமை கொள்ள மாட்டார்கள். they will never. சோ எல்லாமே இறைவனுடையது, அவங்களுடைய செயல்களால் அவர்கள் அதை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்ற அந்த பக்குவம் அவங்களுக்கு தெரியும். ஓகே, அதனால யாரை பார்த்தியுமே அவங்க பொறாமப்பட மாட்டாங்க. சோ பொறாமை எனக்கூடிய பண்பு நம்ம வேரோடு விட்டொழிக்கணும்னா பக்தி தொண்டுல தான் நம்ம இருக்கோம். உன்னதமான விழிப்புணர்வு கொண்டவர்கள் தான் சீதையே அப்படின்னு சொல்லப்படுவது. சீதி அப்படின்றால் புத்தியின் மேன்மை, அதாவது ஹையர் இன்டெலிஜென்ஸ், லோயர் இன்டெலிஜென்ஸ் கிடையாது. ஓகே, ஹையர் இன்டெலிஜென்ஸ். ஸோ மிக உயர்ந்த, அதாவது ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மிக உயர்ந்த மனிதன் பா, நல்ல பண்புள்ளவன் பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குவாலிட்டிஸ். பக்தன் என்று பொருள்படும். பக்தியும் சிறந்த புத்தியும் வாய்க்க பெற்ற ஒருவன் தனது உடலுக்கோ அல்ல ஆன்மாவிற்கோ எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் செய்ய மாட்டான். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆக்சுவல். பக்தியில யார் திளைத்திருக்கிறாரோ தன்னுடைய இதுக்கும் சரி அடுத்தவங்களுக்கும் சரி எந்த ஒரு சங்கடத்தையுமே அவன் என்றைக்குமே செய்ய மாட்டான். அவனுடைய நடவடிக்கைகள் மிகவும் பக்குவமா இருக்கும். அவர்கள் ஏதேனும் முரண்பாடுகள் கண்டால், அதாவது அந்த செயல்கள்ல முரண்பாடுகள் கண்டா அடுத்தவங்களை மன்னிக்கக்கூடிய அந்த மனசை அவங்க வச்சுக்குவாங்க. ஆன்மீக அறிவில் உயர்ந்தோரின் தன்மையே இம்மன்னிக்கின்ற குணம்தான் இல்லையா? சோ மன்னிக்கக்கூடிய தன்மை நமக்கு கண்டிப்பா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி ஜாயின் ஆகல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. விஷ்ணுவே அவர் கால் எடுத்து வதிக்கும் போது அந்த காலில் ஒரு கண்ணு இருக்குது அவருக்கு, அதனாலதான் தான்ன்றது அதிகம் அவருக்கு. அந்த கால இருக்கு கண்ணு அழிச்சிடாரு அவரு, அவருக்கு அவர் சாதாரண நிலைமை ஆயிடுறாரு. ஹரே கிருஷ்ணா. இருக்கும் அந்த ஸ்டோரி நான் ஐம் டெல்லிங். எதுக்குன்னா தாயார் கோவப்படுறத பத்தி சொல்றேன் நான். ஓகே, ஸோ தட் இஸ் த இன்டென்ஷன். மணிமேகலை மாதாஜி, ராதிகா மாதாஜி கூப்பிடுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. நான் ஸ்டாப் பண்றேன். पांचकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम।